ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் டெக்னிக்கல் ப்ராப்ளம் கொஞ்சம் வந்துச்சு, அதனால. ஹரே கிருஷ்ணா. சரி, ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தேஸ்ய ஞானாஞ்சனயே ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஜம் स्वयं रूप कथामयं तथा शिवपातिकं ये कृष्णा करुण सिंधे दीनबन्धे जगत्पते गोपिका राधा कांत नमस्ते अभ्यगाञ्जन गौरांगी राधे वृंदानेश्वरी पार्वती प्रियमाणी हरिप्रिये वंशकल्पतराय कृपसिन्धुनां भावनीये वैष्णवियो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு அத்தியாயம் 13. ஒரு நிமிஷம் வீடியோ ஆன் பண்ணுங்க. 14 பார்க்கிறோம். குணச்சித்திர விபாக யோகம், அதாவது ஜட இயற்கையின் முக்குணங்கள் சம்பந்தமா நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ரொம்ப அழகான அத்தியாயம் இதுவும். இது நிறைய விஷயங்கள் நம்மளுடைய 24 பண்புகளோட ரொம்ப அழகா பார்க்க போறோம் இந்த அத்தியாயம். இதுல வந்து ரொம்ப, அதாவது ஞான யோகத்துல முதல் அத்தியாயம் இது. நிறைய சிறப்பான விஷயங்கள் நிறைய பகவான் இதுல கொடுக்குறாங்க. அப்பமா ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் தப்பா எடுத்துட்டேன்னா ஒரு நிமிஷம். 13 14 வந்துட்டேன். 14 இருக்காதான். ஆமா, தெரியாத வந்துட்டேன். ஓகே ஓகே. ஜின்ட்ல டக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டேன். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தவறு நடந்துச்சு. அத்தியாயம் 13 சேத்திரன், அதாவது விபாக யோகம் சொல்லப்போ இயற்கை அனுபவிப்பாளர் மற்றும் உணர்வு. இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா 24 பண்புகளோட நாம இன்னைக்கு இந்த அத்தியாயத்துல பார்க்க போறோம். சேத்திரன்னா என்ன, விபாக யோகத்தை பத்தி ரொம்ப அழகா நாம இதுல பார்க்க போறோம். ஏன்னா நாளைக்கு உள்ள அத்தியாயத்தை தெரியாம அந்த ஸ்லைட்ல போட்டோம் நாம. அதுல வந்து பாத்தீங்கன்னா அதாவது குணத்தை பத்தி சொல்றது, முக்குணங்களை பத்தி பாக்குறது, அது நாளைக்கு பாக்குற அத்தியாயம் அது. ஹரே கிருஷ்ணா. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுற ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தவருந்தே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. நாம நேற்று பார்த்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா நாம வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகத்துல கடைசி அத்தியாயமா நம்ம இப்ப பார்த்தோம் இல்லைங்களா. பக்தி உருவமற்ற நிலைன்னா அருவாதி தன்மைகளை பார்த்தோம். அதே மாதிரி பக்தியில பகவத் பக்தர்கள் எப்படி பக்தி கொடுக்குறாங்கன்றது 1லிருந்து 7வது பதம் வரைக்கும் நம்ம விரிவாத பார்த்தோம். அதாவது 8லிருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் பார்த்தோம். 2 சாராம்சமா பார்த்தோம். 13லிருந்து 20வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணனுக்கு அன்பான தகுதிகள் என்ன அப்படி அந்த சாராம்சம் மூலியமா நம்ம ரொம்ப விரிவான மேல பார்த்தோம் சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னைக்கு உள்ள 13வது அத்தியாயத்தோட ஒரு சின்ன சுருக்கம் பார்க்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா அர்ஜுன் 6 விதமான கேள்வி கேட்கிறார் பகவான் கிட்ட. 6 விதமான கேள்வி கேட்கிறார். அது என்ன, உடல்னா என்ன, சேத்திரனா என்ன, இதை பத்தி ரொம்ப அதிபூதானா என்ன, இது மாதிரி விஷயங்கள் நம்ம ஏற்கனவே 8வது அத்தியாயத்துல படிச்சிருக்கிறோம். இதுல இன்னும் ரொம்ப அதிகமா நல்ல விஷயமா நிறைய விஷயங்கள் இதுல கேட்கிறார். முதல் பதத்திலேயே 2லும் 7லும் வந்து பகவான் வந்து அதுக்கு அழகான விளக்கம் கொடுக்கிறார். சேத்திரன் அது ஞானத்தின் விளக்கம் வந்து பகவான் கொடுக்கிறார் 7வது பதம் வரை. 8லிருந்து 12வது அறிவின் பெறுவதற்கான செயல்முறை என்ன அப்படிங்கிறார். ஏன்னா நம்மளுடைய 24 பண்புகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த 24 பண்புகள்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அந்த 24 பண்புகளோட எப்படி இயங்குறோம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க போறோம். சரி, அதாவது அறிவு அறிவினுடைய பொருள் என்ன 13லிருந்து 19வது பதம் வரைக்கும் நம்ம இதில் பார்க்க போறோம்.
பிரகிருதி புருஷா மற்றும் யூனியன். அதாவது பாத்தீங்கன்னா இப்ப பிரகிருதின்னு சொல்லும் போது இந்த இயற்கை, இந்த பௌதீகம். அது அனுபவிப்பாளர் யார்? புருஷா. அனுபவிப்பாளர்னா புருஷா இல்லைங்களா? மற்றும் யூனியன். இது வந்து 20ல இருந்து 26வது பதம் வரைக்கும் நம்ம விரிவா படிக்க போறோம். அறிவின் பார்வை ஞான சுகியோட, அதாவது 27ல இருந்து 35வது பதம் வரைக்கும் நாம இதுல பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இப்ப முதல் கேள்வியில, அதாவது அர்ஜுனன் கேட்க போற கேள்வி என்ன, அது பகவான் கொடுக்கிற விளக்கம் என்ன அப்படின்றது ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துடலாம். அர்ஜுனன் கேட்கிறார், பிரகிருதினா என்னன்னு கேட்கிறார். இப்ப பிரகிருதின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா இயற்கை, பொருள் இயற்கைன்னு சொல்லப்படுது. இத பௌதீகம். அப்போ இந்த பௌதிகம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா இந்த காற்று, வானம், நிலம், நெருப்பு இதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா? இந்த 5 பஞ்சபூதம் சொல்றோம் பார்த்தீங்களா? அதுதான் இயற்கை. அந்த பொருள் இயற்கை. அதை பத்தி ரொம்ப அழகா நம்ம இன்னைக்கு இதை படிக்க போறோம். பகவான் சொல்ற புருஷா, அனுபவிப்பாளர். இந்த பிரகிருதி யார் அனுபவிக்கிறாங்க? இங்கதான் ரொம்ப இந்த விஞ்ஞானம் நம்ம புரிஞ்சுக்கணும். அனுபவிப்பாளர் யார்? நம்ம சொல்லுவோம் இயற்கையை நாம தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? சரி, இதுக்குள்ள டீட்டெயிலா நம்ம உள்ள படிக்க போறோம். இதுல ஒரு ஸ்லோகம் மூலியமா பகவான் நமக்கு அனுபவிப்பாளர் யாருன்னு கொடுக்க போறார். அதே மாதிரி சேத்திரர், இந்த உடல், இந்த சரீரம் இருக்குங்கல்ல, இந்த களம், இந்த களத்தை வச்சு நாம என்ன செய்யறோம் அப்படின்றத அதுதான் அர்ஜுனன் கொஸ்டின் கேட்கிறாரு. சேத்திரன் சொன்னா அவர் உடலில் பார்வையாளராக இருக்கார். யாரு? பரமாத்மா. ஆத்மாவும் அதுதான். ஆத்மா நம்ம பார்வையாளராக இருக்காங்க. பரமாத்மா வந்து எல்லா உயிர் வாழிதயத்திலும் இருக்கிறார். ஆனா ஆத்மா வந்து இந்த உடலுக்கு மாத்திரம்தான். இந்த உடல்ல என்னென்ன மாற்றம் இருக்கு, இந்த உடலோட குண அதிசயங்கள் என்ன, இதெல்லாம் வந்து ஆத்மாவுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா மத்த உடல்ல உள்ள பத்தி ஆத்மாவுக்கு தெரியாது, நமக்கும் தெரியாது. ஆனா பரமாத்மா எல்லா உடலையும் வீட்டிருக்கனால, அவர் எல்லா ஜீவராசிக்குள்ளேயும் இருக்கனால, எல்லா ஜீவராசியுடைய பண்புகள் என்ன, அவங்களுடைய குணங்கள் என்ன, அவங்க என்ன செயல்படுறாங்க, அவங்க கர்ம காரியங்கள் என்ன, எல்லாம் தெரியும். அதனால பகவானுக்கு எல்லா உடல்களையும் தெரிந்தவர் அவர். ஞானம், இந்த அறிவு, சேத்திரம் மற்றும் சேத்திரனை புரிந்து கொள்ளுதல். அதாவது இந்த உடலும் சரி, இந்த உடல் அனுபவிப்பாளர் இருக்கார் இல்லையா, அவங்கள பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுதான் இந்த அறிவு, இந்த ஞானம். ஏன் சொல்றது பரமாத்மா, ஏன் சொல்றது பரமாத்மா இல்லைங்களா? இதுல 5 விதமா நாம பிரிக்கிறாங்க. இப்ப நம்ம படிச்சது 6 தான் சொல்லியிருக்கோம். இந்த 5 என்ன தெரியுங்களா? அன்னமய்யா கோசா, பிராணமய்யா கோசா, ஞானமய்யா கோசா, விஞ்ஞானமய்யா கோசா, ஆனந்தமய்யா கோசா. இந்த 5 விதமான செயல்பாடு. இப்போ அன்னமய்யா கோசான்றது நாம சாப்பிடுற விஷயங்கள்ல இல்லைங்களா? நம்ம பசி எடுத்தா சாப்பிடுறோம். அந்த சாப்பாடை உருவாக்குறது என்ன, இது எப்படி நமக்குள்ள எப்படி செரிமானம் ஆகுது, இதெல்லாம் இந்த விஷயத்தெல்லாம் பகவான் இந்த ஒரு பதம் மூலியமா நம்ம கொடுக்குறாரு. அதே மாதிரி பிராணமய கோசா, இந்த பிராணத்தை நம்ம எப்படி, இந்த மூச்சை எப்படி நம்ம வாங்குறோம், உள் வாங்குறோம். நம்ம நினைக்கிறோமா பாருங்களேன், நம்ம ஏதாவது சாதாரணமா பேசிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம், ஏதோ சாதாரண நேரம் ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அந்த மூச்சு காத்து உள்ள போறது வெளியே போறது நம்ம உணர முடியுதா பாருங்களேன்? உணர முடியுதா இல்லையா? தெரியல. உள்ள எப்படி இந்த காற்று உள்ள போய் என்ன பண்ணுது, திருப்பி எப்படி வெளியே வருது, இதுக்கு படிச்சவங்க தான் அது விஷயம் தெரியும். சாதாரண மக்களுக்கு தெரியுமா? ஆனா வேதம் படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா உணர்வாங்க. அது இந்த பிராணத்துல நம்ம எப்படி அந்த பிராணமய கோசல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதான் அந்த ஞானம். அங்கேயும் பகவான் இருக்கார். இந்த மூச்சை இழுக்கிறதும் பகவான் தான், வெளியே விடுறதையும் பகவான் தான், இயக்க வைக்கிறதும் பகவான் தான். நம்ம நினைச்சுட்டு நாம தான் மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடுறோம்னு நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. வேதத்துல அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. அந்த பிராணமயா கோசலையும் பகவான் இருக்கார். அந்த அன்னமய்யா கோசலை செரிமனம் பண்றதே பகவான் தான். நமக்கு உள்ள வயிற்றுக்குள்ள இருந்துட்டு பகவான் அக்னி பகவான் மூலியமா நம்ம வயிற்றுல எல்லா விதமான உணவையும் செரிமனம் பண்றாங்க. அதை பத்தியும் தெரிஞ்சுக்க போறோம். ஞானம், இந்த உடல்னா என்ன, இந்த ஆத்மானா என்ன, இந்த பிரகிருதி இயற்கைனா என்ன, இதை தெரிஞ்சுக்க போறோம் இல்லையா? இந்த செயல்னால நாம பந்தப்படுறோமா, இல்லைன்னா நாம இந்த செயல்னால அனுபவிப்பாளர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல பகவான் தான். அவர்தான் நியம். எல்லா விதமான இயற்கை அனுபவிப்பாளர் யாரு? ஆனா மறைமுகமாக பாத்தீங்கன்னா இதை என்ன சொல்றோம்னா நாம தான் அனுபவிக்கணும்னு சொல்லிடுறோம். நாம தான் காற்று உள்ள எடுக்கிறோம், நாம தான் சாப்பிடுறோம், நாம தான் இனவர்த்தி பண்றோம், இதெல்லாம் நாம தான் நினைச்சுட்டு இருக்கோம். ஆனா ஆக்சுவலா நாம கிடையாது. இதெல்லாம் இயக்கிறது யாருன்னா பகவான் தான். அவர் தான் ஆதி புருஷர். ஆதி புருஷர் அவர் தான். ஆனா நாம என்ன பண்றோம், இப்ப காலை தூக்கின்னு நான் தான்டா, இது என் பையன், என் வீடு, என் சொத்து, என் நகரம், என் உலகம் அப்படின்னு நினைக்கிறோம்.
இது ஆக்சுவலா எல்லாமே பகவான் தான். அவர் தான் ஆதி புருஷன், ஆதி அந்தம் அவர் தான். அவர் தான் நேயம் இல்லைங்களா? இது அர்ஜுனன் கேட்கிற கேள்விக்கு ரொம்ப அழகா பதில் கொடுக்குறான். ஏன்னா 11ல பாத்தீங்கன்னா விராட் ரூபத்தை காட்டுறாரு பகவான். எல்லா பிரபஞ்சமே அவருக்குள்ள இருக்கு. பக்தியை பத்தி 12ல அழகா கொடுத்துட்டாரு. ஞான யுகத்துல ரொம்ப அழகா அர்ஜுனன் கேட்கிற 6 விதமான கேள்விக்கு ரொம்ப அழகா விளக்கம் இந்த பதம் மூலியமா. இப்போ இன்னொன்னு ஒரு எக்ஸாம்பிள் தெரிஞ்சுக்கலாம். 24 மூலக்கூறுகள் நம்ம தெரிஞ்சிடும், பண்புகள் தெரிஞ்சுக்கணும். இதான் நம்ம உடல்ல வந்து இயங்குறோம், எப்படி இயங்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப 5 விதமான பஞ்சபூதங்கள், மகாபூதங்கள் சொல்லப்படும் இல்லைங்களா? அது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது 5 யாராவது தான் நோட் பண்ணீங்க, பேனா வச்சு நோட் பண்ணுங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து பஞ்சபூதங்களா சொல்றப்படுது, மகாபூதங்கள் சொல்லப்படுது 5. அப்புறம் கர்மேந்திரங்கள். கர்மேந்திரங்கள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம இந்த உடலை வச்சு என்ன செய்கிறோம், ஏதாவது இந்த உடலை வச்சு இந்த சரீரம், இந்த களம், இதை வச்சு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு இதான் கர்மேந்திரங்கள் சொல்லப்படுது. குரல், இந்த குரல்ல இந்த நம்ம பேசுற விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, பேசுற வார்த்தைகள் இருக்கு, பேசுற நம்ம இந்த வார்த்தைகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த குரல், இதெல்லாம் கர்மேந்திரங்கள். ஒரு வார்த்தை நம்ம விட்டுட்டோம்னா அந்த வார்த்தை திருப்பி எடுக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்லையா? அப்போ அது கர்மேந்திரங்கள்ல வருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கால்கள், கால்களும் அப்படிதான். நம்ம என்ன, அதாவது நம்ம காலால இந்த கர்மேந்திரங்கள் சொல்லும் போது குரல், கால்கள், கைகள், ஆசனம் மற்றும் பாலுணர்வு, இது எல்லாமே வந்து கர்மேந்திரங்கள், நாம செயல்படுற விஷயங்கள். இது வந்து 5. அப்புறம் ஞானேந்திரங்கள். இப்ப ஞானேந்திரங்கள் பாத்தீங்கன்னா கண்கள், காது, மூக்கு, நாக்கு, தோல், இதெல்லாம் வந்து ஞானேந்திரங்கள். நம்ம உடல்ல முக்கியமா வந்து இது உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது ஞானேந்திரங்கள் சொல்லப்படுது. அப்ப கண்களால பாக்குறது என்ன பாக்குறோம் பாருங்க, தேவையில்லாத விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம பந்தப்படுறோம். அதே வந்து ஆன்மீக சம்பந்தமா நம்ம பார்க்கும்போது எல்லா விஷயங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஞானேந்திரங்கள் அதுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, மூக்கால நுகுறது இல்லைங்களா, நாக்கால, நாக்கு எதுக்கு இருக்குன்னு தெரியும் இல்லையா, நம்ம பிரசாதத்தை சாப்பிடுறோம், தேவையில்லாத விஷயங்கள் நம்ம சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா நம்ம பந்தப்படுறோம். அதே மாதிரி தோல் சம்பந்தப்பட்டதும் அப்படிதான். தோல் உணர்வு இருக்கு பாத்தீங்களா, இந்த உணர்வு, இப்ப நம்ம படுத்து நல்லா தூங்கினே இருப்போம், சின்ன சின்ன ஒரு பூச்சோ ஏதோ ஒண்ணு மேல உடல்ல ஏறிச்சுன்னா டக்குன்னு நம்ம என்ன பண்றோம் பாருங்க, டக்குன்னு அப்படி எங்க போவோம், டைரக்டா மைண்டுக்கு போகும் ஞானேந்திரங்கள். இதெல்லாம் முக்கியமானது, இன்டெலிஜென்ட். அதெல்லாம் கொஞ்சம் மாலிங் இது பண்ணீங்க, மியூட் பண்ணீங்க, ஞானேந்திரங்கள். சோ இது வந்து 5 விதமான ஞானேந்திரம். கர்மேந்திரங்கள் 5 படிச்சோம், ஞானேந்திரங்கள் 5 படிச்சோம், பஞ்சபூதங்கள் 5 படிச்சோம், மொத்தம் 15 ஆச்சு இல்லைங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மனம், புத்தி, பொய், அகங்காரம். இதுவும் நமக்குள்ளதான் இருக்கு, இது சூட்சமமா இருக்கு. மனம், புத்தி, அகங்காரம் கண்ணுக்கு தெரியாதது இருக்கு. பிரதானமா சொல்றது வந்து பாத்தீங்கன்னா முக்குணங்கள். முக்குணங்கள் சொல்லப்படுது பிரதானமா. அப்படின்னா என்னது, நல்ல குணம், கெட்ட குணம், மோசமான குணம், சண்டால குணம். இந்த 3 குணமே நமக்குள்ளதான் இருக்கு. நம்ம அந்த 3 குணத்தை வெளியே கொண்டு வர்றது அது நம்மளுடைய செயலால. அப்ப இந்த ஞானேந்திரங்கள், இந்த கர்மேந்திரங்கள் மூலியமா தான் இந்த குணங்களை நம்ம கொண்டு வரோம். முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம், நம்ம என்ன நினைக்கிறோமோ, மனதால என்ன நினைக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி அந்த குணங்கள் நம்ம கிட்ட வந்துடும். எந்த குணம், நல்ல குணம், கெட்ட குணம், ரொம்ப மோசமான குணம், அதாவது சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம், இதுதான் நாளைக்கு படிக்க போறோம். அப்ப இது பிரதானமா ஏதாவது ஒரு குணம் தான் நம்ம கிட்ட இருக்கும். ஒண்ணு கெட்ட குணம் இருக்கும், ரொம்ப மோசமான குணம் இருக்கும், இல்ல நல்ல குணம் இருக்கும் இல்லைங்களா? அப்ப இது பிரதானமா இது ஒண்ணு எடுத்துக்கணும். அப்ப மனம், புத்தி, அகங்காரம் சொன்னோம், பொய் அகங்காரம் சொன்னோம், 3 ஆச்சு, 18 ஆச்சு, இது ஒண்ணு சேர்த்து 19 ஆச்சு இல்லைங்களா? இப்ப நம்ம இது வரைக்கும் எவ்வளவு படிச்சிருக்கோம் பாருங்க. பஞ்சபூதங்கள் 5, ஞானேந்திரங்கள் 5, கர்மேந்திரங்கள் 5, அப்புறம் புலன்கள், புலன்கள் வந்து 5, மொத்தம் 20 ஆச்சு. 20 இந்த அதாவது மனம், புத்தி, அகங்காரம் சேர்த்து அது ஒரு 3, 23,
பிரதானமா சொல்றது குணங்கள். சோ இந்த 24 விஷயங்கள் நம்ம பண்புகள் நம்ம வந்து இயங்குது. இதுல வந்து எப்படின்னா இந்த கர்மேந்திரங்கள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம என்ன மாதிரி செயல்படுறோமோ அதுக்கேத்த மாதிரி இந்த உடல் நமக்கு இயங்கும். கர்மேந்திரங்கள் சொல்லும் போது நல்லா புரிஞ்சுங்க. குரல், நம்ம பேசுற வார்த்தைகள், நம்ம காலால செய்யற விஷயங்கள், கையால செய்யற விஷயங்கள், ஆசான வாய்வின் மூலியமா செய்யற விஷயங்கள், பாலுணர்வு, பாலுறுப்பு. சோ இந்த 5மே வந்து பாத்தீங்கன்னா கர்மேந்திரங்கள். அதை வந்து எப்படி எந்த மாதிரி செயல செய்யணும் பாத்தீங்கன்னா பகவானுடைய மையப்பட்டி ஆன்மீக ஸ்தானத்துல நம்ம செய்யணும். அது கர்மேந்திரங்கள். அதே மாதிரி ஞானேந்திரங்களும் அப்படிதான். ஞானேந்திரங்கள் வந்து நீங்க கர்மேந்திரங்களும் புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணி கர்மேந்திரங்களையும் கண்ட்ரோல் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஞானேந்திரம் எப்படி பண்ணும், ஆன்மீக ஸ்தானத்துல செயல்படாது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய எல்லா விதமான செயல் இங்க என்ன பிரிக்கிறாரு பாருங்க, ரொம்ப அழகா ஒரு ஒண்ணா பிரிக்கிறாரு. பிரிச்சு நமக்கு இந்த ஞானத்தை கொடுக்கிறாரு. இப்ப இந்த 24 மூலக்கூறுகள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஒரு பதம் மூலியமா பகவான் நமக்கு வந்து இதுல விரிவா நம்ம கொடுக்க போறாரு. நம்ம அதை பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா. हरे माताजी कृष्ण 1-2 श्लोकं माताजी. हरे कृष्ण प्रभुजी प्रणाम प्रभुजी। अर्जुन हरे उवाच प्रकृतिं पुरुषं शैव क्षेत्र क्षेत्रज्ञ एव च एकत्वेदुदम् इच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव। श्रीभगवानुवाच इदं शरीर कौन्तेय क्षेत्र इत्यभिधीयते एतद्यो वेदितं प्राहुः क्षेत्रज्ञो इति तत्विदः। हरे कृष्ण हरे कृष्णा. முதல் பதத்துல என்ன சொல்றாரு பாருங்க. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை அதாவது பிரகிருதி, இப்ப நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதோட விளக்கம் கொடுக்கிறார் ஒரு ஸ்லோகம் மூலியமா நம்ம பார்க்கிறோம். இயற்கைன்றது பிரகிருதின்னு சொல்லப்படுது, அனுபவிப்பான் புருஷான்றது. களம் சொல்றது இந்த சரீரம், இந்த சேத்திர அப்படின்னு சொல்லப்படுது. களத்தை அறிபவன் யாரு? சேத்திரன்னு சொல்லப்படுது. ஞானம் அதாவது ஞானம் வந்து அறிவு வந்து இந்த ஞானமா சொல்லப்படுது. அறியப்படும் பொருள் வந்து நேயமா சொல்றது. ஆகியவை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட கேள்வி கேட்கிறார். அப்ப பகவான் அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் அதாவது களம் சொல்றோம், சேத்திரன் சொல்றோம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வுடலை அறிபவன் களத்தை அறிபவன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உடலை அறிபவன், இந்த உடல் நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 24 மூலக்கூறுகள் இப்பதான் நம்ம படிச்சோம். இந்த 24 மூலக்கூறுகள் நமக்குள்ளதான் இருக்கு இல்லைங்களா? அப்போ அதுதான் ஞானம். அப்ப அறிபவன் சொல்லப்படுது என்று அழைக்கப்படுகிறது. அது சேத்திரன் சொல்லப்படுறாரு இல்லைங்களா? இப்ப இந்த 3வது பாதத்துல இன்னும் இதோட கண்டினியூட்டி தான் என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 3வது பாதம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. क्षेत्रज्ञं साभिमां सिद्धि सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रक्षेत्रज्ञो ज्ञानं यत्तज्ञानं मतं मम. हरे कृष्णा प्रभु. இங்க இந்த 3வது பாதத்துல பாருங்க, பரதகுல தென்றலே, நானும் எல்லா உடல்களையும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலை அதனை அறிபவனும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். இப்போ எல்லா உடல்லையும் பகவான் இருக்கார், எல்லா உடலை பத்தி பகவானுக்கு தெரியும். ஆனா நமக்குள்ள இருக்கிற ஆத்மா மட்டும்தான் இருக்கு. ஆத்மா பரமாத்மா இருக்காங்க. நம்ம உடலை பத்தி பரமாத்மாவுக்கு தெரியும், ஆத்மாக்கு நம்ம உடலை பத்தி எல்லாம் தெரியும். ஆனா மத்த உடலை பத்தி ஆத்மாக்கு தெரியுமா? அந்தந்த உடல்ல இருக்கிற ஆத்மாக்கு தான் அதை பத்தி தெரியும். ஆனா பரமாத்மா வந்து எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிறார்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப அதுதான் நம்ம ஞானம். அப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அதுதான் மூலக்கூறா நம்ம முக்கியமான விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். அப்போ நம்ம உங்களுக்குள்ளயும் இருக்கிறார், நம்ம எல்லா சமுதாய மக்கள்கிட்டையும் இருக்கிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா உயிர்வாடியத்திலையும் பரமாத்மா இருக்கிறார். அப்ப நம்ம என்ன மாதிரி பார்ப்போம் பாருங்களேன், எல்லாரையுமே எந்த ஸ்தானத்துல நம்ம பார்ப்போம்? பகவானுடைய ஸ்தானத்துல தானே எல்லா ஜீவராசியும் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ஏன்னா எல்லாரும் விதத்திலையும் பரமாத்மா இருக்கிறார். அப்ப நம்ம யாரை விரோதின்னு சொல்ல முடியும், யாரு சண்டாளன்னு சொல்ல முடியும்? ஏன் விரோதி, ஏன் சண்டாளன் ஆவறாங்க? அவங்கவுங்க கர்ம காரியத்துக்கு தகுந்த மாதிரிதான். இப்ப என்னுடைய பையன் வந்து தவறா செய்யறாருன்னும் போது அவருடைய கர்ம காரியங்கள்ல அவர் தவறா செஞ்சுட்டார். அதனால அவர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு விரோதியாவும் நினைக்க முடியுமா? எனக்கு சரியில்லை
சரியில்லாத பையனை நினைக்க முடியுமா? சரிங்களா? அவருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். அவர் ஏதோ தவறு பண்ணிட்டார், அந்த தவறுக்குள்ள பலனை அனுபவிப்பார். அப்போ நம்ம விரோதியா பார்க்க முடியும்? இது நம்ம சொன்னது நம்ம பையன்னு சொல்றோம். இதே மாதிரிதான் சமுதாயத்துல எவ்வளவு பேர் தப்பு பண்றாங்க. ஏன்னா அவங்க செய்யற தப்ப அவங்க அனுபவிக்க போறாங்க. அந்த ஸ்தானத்துல நம்ம பார்க்கணுமே தவிர அவங்க விரோதியாவே நம்ம பார்க்கக்கூடாது. விரோதியா பார்க்க ஆரம்பிச்சோம்னா அவங்க செய்யற பாதி பாவத்தை நம்மளே வந்து சேரும். இது நாம சொல்ல, வேதம் சொல்லுது. ஒருத்தர் யாராவது நாம வந்து தவறா சொல்றோம், அவன் தப்பு பண்றான், அது பண்றான், இது அதான் நிறைய பேர் பாத்தீங்கன்னா அரசியல் ரொம்ப ரொம்ப தப்பு நிறைய நடந்துட்டு இருக்கும். நிறைய நடந்துட்டு தான் இருக்கும். தப்பு பண்றவங்க பண்ணிதான் இருப்பாங்க. அவங்கள வச்சு நம்ம பேசும்போது பாத்தீங்கன்னா அவங்க செய்யற பாவத்துல பாதி பாவம் நம்மள வந்து சேரும். ஏன்னா இந்த ஞானம் உள்ளவன் கண்டிப்பா பேச மாட்டான். அங்கிருந்து நகர்ந்து பார்ப்பான். அப்ப எல்லாம் சொல்லுவாங்க, என்னங்க அந்த கலிகாலத்துல தப்பு நடக்குது, இதை கேட்காம எப்படிங்க தட்டி கேட்காம போறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கும் ஒரு விஞ்ஞானம் இருக்கு. அதுக்கும் ஒரு பகவான் ஒரு ஞானத்தை கொடுக்குறாரு. அது யாரால அந்த அந்த தப்பு பண்றாங்கன்றதும் நாம தான் அதை புரிஞ்சுக்கணும். நாம புரிஞ்சு அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம செயல்படணும். இல்லைங்களா? சாரி, இதெல்லாம் நம்ம ரொம்ப விரிவா நம்ம படிக்கணும், நமக்கு நேரம் இல்லை. அதனால எந்த விஷயமா இருந்தாலும் சரி நம்ம சிந்திச்சு செயல்படணும். அதுதான் இந்த உடல் நம்ம கொடுத்திருக்கிறார், இந்த ஞானத்தை கொடுத்திருக்கிறார் பகவான். இப்ப இந்த 5வது பாகத்துல பாருங்க என்ன சொல்றாரு பாப்போமா. ஹரே கிருஷ்ணா பிரபு. हरे कृष्ण प्रभुजी। ऋषिभिर्बहुधा गीतं छन्दोभिर्विविधैः पृथक् ब्रह्मसूत्रबद्धैश्चैव हेतुमद्भिर्विनिश्चितैः। हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த 5வது பாகத்துல செயல்களின் களம் மற்றும் செயல்களை அதாவது அறிபவனும் அறிவனை பற்றிய அறிவு. அதாவது இந்த களம் சொல்வது இந்த உடல், செயல்கள் வந்து நம்முடைய செய்யற செயல்கள், கர்மேந்திரங்கள் மூலியமா ஞானேந்திரங்கள் மூலியமா செய்யக்கூடிய செயல். அறிபவன் சொல்லும் போது பாத்தீங்கன்னா அதுதான் ஞானம் சொல்லப்படுது. இந்த ரெண்டுத்துக்குமே, இந்த கடலுக்கும் இந்த உடலுக்கும் இந்த செயலுக்கும் உள்ள கனெக்டிவ் என்ன? அப்ப அந்த ஞானத்தோட செய்யறான் பாருங்க. பற்பல முனிவுகள் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளது. அப்போ நல்லா புரிஞ்சுங்களேன், இந்த 24 இருக்கு. இந்த 24 23 முக்கியமானது. இந்த ஒண்ணு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த குணங்கள். இப்ப நம்ம கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, காலால செய்யற செயல்கள் வந்து செயலும் அந்த கர்மேந்திரம் ஞானேந்திரங்கள். அப்போ இந்த நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு ஆள் தப்பா நினைக்கிறோம்னு வச்சுக்கலாம், ஒரு ஆளை நல்லா உயர்வா நினைக்கிறோம்னு வச்சுக்கலாம். அப்ப நம்மளோட எண்ணங்கள் அதுக்கேத்த மாதிரி உள்ள வந்துடுது. அந்த குணங்கள் நேரம் உள்ள வந்துடும். அந்த முக்குணங்கள்ல ஏதோ ஒரு குணம் வந்துடும். நம்ம நல்லதை நினைக்கும் போது சத்துவ குணம் வரும், கெட்டதை நினைக்கும் போது ரசோ குணம் தமோ குணம் வந்துடும். அந்த கெட்ட நினைக்கும் போது பாத்தீங்கன்னா தனக்கு தேவை அப்படின்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா ரசோ குணம். மத்தவனுக்கு அதை வந்து பாத்தீங்கன்னா அவன் சண்டால புத்தி, அவன் அப்படி இப்படி நம்ம திட்டும் போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம குணம் வந்து தமோ குணத்துக்கு போயிடும். இந்த 3 குணமே நமக்குள்ளதான் இருக்கு. அப்ப அந்த குணம் மாறும்போது பாத்தீங்கன்னா அதுக்கேத்த மாதிரி ஞானேந்திரங்களும் கர்மேந்திரங்களும் செயல்பட ஆரம்பிச்சிடும். உங்களை அறியாகமே. இதை ரொம்ப உன்னிப்பா நம்ம கவனிக்கிறோம். இந்த ஞானத்தை இதான் விஞ்ஞானம் சொல்றது. அதான் விஞ்ஞானமய கோஷான்னு சொல்றது. அப்ப நாம எதை நினைக்கிறோமோ அந்த குணம் வந்துடுச்சுன்னா அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி இந்த உடல் இயங்க ஆரம்பிச்சிடும். இந்த ஞானேந்திரங்கள் இயங்க ஆரம்பிச்சிடும். இந்த கர்மேந்திரங்கள் இயங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கேத்த மாதிரி இந்த பஞ்சபூதங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த இயற்கை நமக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ யார் கெடுதல் நினைக்கிறா, எது கெடுதல் நினைக்குது, இதுதான் ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். இப்ப இன்னும் விரிவா படிக்கலாமே. இப்போ ஒரு விவசாயி நிலம் இருக்கு, ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றோம். ஒரு விவசாய நிலம் இருக்கு. அந்த விவசாயி அந்த நல்லா வந்து உழுறாருன்னா ஏர் ஓட்டுறார். ஒரு 2 மாடை வச்சு ஏர் ஓட்டுறார். எதுக்காக ஏர் ஓட்டுறார்? நல்ல பயிர் வளரணும், மண்ணு வளம் நல்லா ஸ்ட்ராங்கா ஆகணும், அதுக்காக உரம் போட்டு அது ஏதோ ஒன்று போட்டு வளர்க்குறாரு. இல்லைங்களா? இது ஒரு உதாரணமா நம்ம சொல்றோம். அந்த நிலம் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த இடம் வந்து நமக்கு சொந்தம் தான். நம்ம இடம் நமக்கு தான் சொந்தம். நல்லா புரிஞ்சுங்க, இந்த இடம் நம்ம சொந்தம், அது உடல்.
இப்ப இந்த மாடுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, மாட்டை வந்து ஏர் உழுதுறோம் பாத்தீங்களா, அதோட கருவிகள் சொல்றது, மாடு கருவிகள் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருள். அது அது வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய புலன்கள். அப்போ அந்த ஆத்மான்னு சொல்றோம் பாருங்க, அந்த ஏர் ஓட்டுறவன். அப்போ இந்த புலன்களை கண்ட்ரோல் பண்ணி கரெக்டா இந்த உழுதும் போது நமக்கு என்ன கிடைக்குது பாருங்க, நல்ல ஒரு மதுமான பயிர் கிடைக்குது இல்லைங்களா. இன்னொன்னு நல்லா புரிஞ்சுக்க, அந்த நிலம் நம்மள்தான், நம்ம சொந்த நிலம் தான், அது இல்லைன்னு சொல்லல. ஆனா பக்கத்துல ஒரு நிலம் இருக்கு, பக்கத்துக்கு ஒரு ஒரு ஆளுடைய நிலம் இருக்கு, அதுவும் அவனுடைய நிலம் தான். இன்னொரு பக்கத்துல ஒரு நிலம் இருக்கு, அது இன்னொரு ஆளு தான். இது மாதிரி ஒரு ஒரு உடல் ஒரு ஒரு நிலம் அவங்க தனித்தனியா இருக்கு இல்லைங்களா, நிலம் இருக்கு. ஆனா இந்த நிலத்துக்கு முக்கியமான எல்லா நிலத்துக்கும் சொந்தக்காரன் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட். நம்ம கவர்மெண்ட் வரி கட்டுறோம் இல்லையா, நம்ம சொந்த இடம் தான் இது. ஒரு மன்னர் இருக்காரு, அவர் மன்னரோட ஊர் தான் இந்த இடம் ஃபுல்லாவே ஒரு மன்னருக்கு தான். அந்த மன்னர் சொல்றது யாருன்னா பகவான். இது ஒரு விளக்கம் தான் நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா. அப்போ இந்த ஞானத்தோட நாம எந்த ஒரு செயல்பட்டாலும் சரி, இது எல்லாருக்குமே யாருக்கு போய் சேரும், பகவானுக்கு தான் சேரும். அந்த ஏற ஓட்டி அந்த நிலத்தை உழுதாலும் நமக்கு பயிர் கிடைச்சாலும் அது யாருக்கு சொந்தம், பகவானுக்கு தான் போய் சேரும். அந்த நிலத்து ஓனர் யாரு, நம்ம தான் நிலத்து நிலவர். இந்த உடல் நம்மளுக்கு தான். ஆனா இதுல கிடைக்கிற பலன் யாருக்கு போய் சேருங்களா, பகவானுக்கும் போய் சேரும். அப்ப நம்ம என்ன மாதிரி செய்யணும் பாருங்க, நல்லது செய்யணுமா கெட்டது செய்யணுமா நாம தான் தீர்மானிக்கணும். அதுக்கேத்த மாதிரி இந்த உடல் இயங்கும், இந்த இயற்கையும் இயங்கும். அதுதான் பகவான் சொல்றாரு, நீ என்ன ஒன்னாலும் செஞ்சுக்கடா. ஆன்மீகத்தை செய்யறியா, ஆன்மீகத்தை நாடு. பௌதிகத்தை நாடுறியா, பௌதிகத்தை நாடு. நான் உனக்கு சுதந்திரம் கொடுத்துட்டேன் அப்படின்றாரு. அதான் வந்து சனாத தர்மத்துல வந்து ரொம்ப சீக்கிரமா வந்து நம்மள வந்து வேற ஒரு மார்க்கத்துக்கு கூப்பிட்டு போறாங்க. இப்ப வந்து சீக்கிரமா இந்த மத மாற்றம் செய்யறாங்க பாத்தீங்களா, நம்மளுடைய அகண்ட பாரத சீக்கிரமா வந்து மத மாற்றம் பண்ணிடுவாங்க. ஏன்னா நாம வந்து சுதந்திரமானவர். மத்த மார்க்கத்துல பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் இருக்கும், போகக்கூடாது, இங்கதான் இருக்கணும், இதுதான் செய்யணும், நான் தான் உனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரோல் பண்ணி வைப்பாங்க. ஆனா நம்ம இதுல சனாதன தர்மத்துல அது கிடையவே கிடையாது. நீ சுதந்திரமா செயல்படுன்ற பகவான். அதுதான் ஹாப்பினஸ். நல்லா செயல்படு, எந்த பிரச்சனையும் இல்லை, நீ செயல்படு. ஆனா உனக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காரு. நீ இயற்கை அனுபவிக்கிறியா, இயற்கை அனுபவிச்சு திருப்பும் இதே சம்சார கடலை கடை. இல்ல ஆன்மீகத்தை அனுபவிக்கிறியா, என்கிட்ட வர போற. இல்ல உயர்லோகம் போற. உயர்லோகம் போனீங்கன்னா திரும்ப திரும்ப இங்கதான் வரப்போற, கஷ்டப்பட போற. என் லோகத்துக்கு, அதாவது பகவானே லோகத்துக்கு, நம்ம தாய் தந்திர வீட்டுக்கு நம்ம போறோம்னா கண்டிப்பா நம்ம திரும்பி வரப்போறது கிடையாது இல்லைங்களா. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் வேதங்கள்ல ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்காங்க. அப்ப நாம என்ன செய்யணும் பாருங்க, இந்த உடலை வச்சு உடலை ஆன்மீக முன்னேற்றத்திற்காக உபயோகிப்பது என்பது நிலத்தை மிக சிறந்த விலை உயர்ந்த பயிர்களை உபயோகிப்பது போன்றது. அது அதிகபட்ச பலனை கொடுக்கும். அப்ப இந்த உடலை வச்சு நம்ம நல்ல காரியங்கள் செய்யும் போது பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருமே ஜெயம், எல்லா விஷயமான ஜெயம் கிடைக்கும். இப்ப நாம எங்க இருந்து வந்திருக்கோம் நல்லா யோசனை பண்ணி பாருங்களேன். நம்ம எல்லாம் வந்து எங்க இருந்து வந்திருக்கோம், பகவான் கிட்ட தான் வந்திருக்கோம். வைகுந்தத்துல தான் நம்ம எல்லாருமே வந்திருக்கிறோம். அதுதான் நம்ம சொந்த வீடு. இது நம்ம சொந்த வீடு கிடையாது, இது துக்காலியம். சொர்க்கமும் அப்படிதான், பிரச்சனைக்குள்ள இடம் தான் அது. இந்த 6 உயர்லோகங்களுமே எப்பவுமே பிரச்சனைக்குள்ள இடம் தான். இது அதல பாதால சொல்லவே தேவையில்லை, நரகலோகம் சொல்லவே தேவையில்லை. சோ இது நம்ம சொந்த வீடு கிடையாது. நம்ம சொந்த வீடு எங்க, வைகுண்டம் தான். நம்ம எல்லாம் இப்போ வாடகை வந்திருக்கிறோம், வந்து வாடகை இருந்துட்டு ஜாலியா இருந்து சுற்றுலா மாதிரி இருந்துட்டு நம்ம திரும்பவும் எங்க போகணும், நம்ம வைகுண்டம் தான் போகணும் இல்லைங்களா. சரி, இப்போ நம்ம படிச்சுக்கிட்டோம். இப்ப 24 மூலக்கூறுகளை படிச்சுட்டோம். இப்ப ஆத்மா ஒண்ணு இருக்கே, பரமாத்மா ஒண்ணு இருக்கே, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. முக்கியமா அதான் தெரிஞ்சுக்கணும். 24 இருக்கு உள்ளுக்குள்ள, நம்ம உறுப்பை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மூலக்கூறுகள் தன்னுடைய பண்புகள் தெரிஞ்சு, இது 24 பண்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா பரமாத்மாவும் ஆத்மா நமக்குள்ளதானே இருக்கிறாங்க, அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. நம்ம ஓரளவுக்கு படிச்சிருக்கிறோம், பார்ப்போம். பரமாத்மான்னு சொல்றது எல்லா உடலையும் அறிபவர் அப்படின்னு சொல்றது. ஆத்மா தன் சொந்த உடலை மட்டும் அறிபவன். பரமாத்மா உன்னத உரிமையாளர் மற்றும் கட்டுப்பாட்டாளர், எல்லாரையும் கண்ட்ரோல் பண்றவர். பகவான் கட்டுப்பாட்டாளர். அதே வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் தர உடைமையாளர், இரண்டாம் தரம் உடைமையாளன் சொல்லப்படுது. மற்றும் கட்டுப்பட்டாளன். நாம வந்து பகவானுக்கு ஒரு கட்டுப்பட்டவங்க, நாம அவர் கட்டுப்பட்டாளர், அது எல்லாரையும் கண்ட்ரோல் பண்றவர்.
ஆனா ஆத்மா வந்து இரண்டாம் தர உரிமையாளர் இந்த உடலுக்கு. முதல் உரிமையாளர் பகவான் தான். அப்ப அந்த நிலம் சொல்றது பகவானுடைய, அது ஒரு மன்னரோட நிலம் தான் அது. ஆனா இரண்டாவது தான் நம்ம வந்து அந்த நிலத்துக்கு சொந்தக்காரனா இருக்கு. அது போல இந்த உடல் வந்து பகவானுடைய தான். ஆனா நம்ம இரண்டாம் தர சொந்தம் தான் நமக்கு. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உடல் பகவான் தான். இந்த உடலை வந்து பகவானுடைய வெளிப்புற சக்தி தான். உள்ள இருக்கிற ஆத்மா வந்து பகவானுடைய உட்புற சக்தி. ஓகேவா? பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னா வீழ்ச்சி அடையாதவர், என்றுமே ஆத்மா விட உயர்ந்தவர் பரமாத்மா. ஆனா ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா வீழ்ச்சி அடைபவன் மற்றும் கீழ்ப்பட்டவன். ஆத்மாவுடைய குணங்கள், அதனுடைய பண்புகள். இப்ப நாம அப்ப அந்த உடல் சொல்லும் போது உடல், ஆத்மா, பரமாத்மா, இந்த ஞானம், அது அந்த உடலுக்கும் பரமாத்மாவுக்கும் இந்த ஆத்மாக்குள்ள டிஃபரெண்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் பாருங்க. இனி முக்கியமான இடத்துல வரலாம். இப்போ இந்த 24 மூலப்பொருள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம என்ன செயல்படுறோம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த அன்னத்தை சாப்பிடுறோம், அன்னமய்யா கோசம். இந்த அன்னமய்யால வந்து வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடுற சாப்பாடு எப்படி செரிமனம் ஆகுது, என்ன உணவு சாப்பிட்டா நம்ம செரிமனம் ஆகும், இது என்ன உணவு சாப்பிடுறது நாளைக்குன்னு பார்ப்போம். அதாவது 14 அத்தியாயம் 15, 16 சாப்பிடுற பொருள் கூட சொல்லி கொடுக்குறாரு நமக்கு. இதுதான் நீ சாப்பிடணும், இதை சாப்பிட்டா உடல் இயங்கும், உன்னுடைய ஞானேந்திரனும் கர்மேந்திரனும் கரெக்டா செயல்படும்ன்ற. நம்ம சாப்பிடுற பொருள் கூட சேர்ந்த குணங்கள் மாறுங்க. நம்ம சாப்பிடுற பொருள் கூட காரமா சாப்பிட்டீங்கன்னா ரசோ குணத்துக்கு போயிடும், சூடா சாப்பிட்டாலும் ரசோ குணத்துக்கு போயிடும். இந்த உணவு சாப்பிட்டா, இந்த காய்கறிகளை சாப்பிட்டா இந்த குணங்கள் இருக்கின்றது. இதே பகவத்கீதை கொடுக்குது. அப்ப அன்னமய்ய கோசால அந்த ஞானம் இருக்கணும், சாப்பிடுற விஷயத்துல இருக்கணும். இந்த பிராணமயால பாத்தீங்கன்னா இந்த காற்று வாங்குறோம் பாத்தீங்களா, இதுலயும் நமக்கு பகவான் இருக்கார். காற்றை கொடுக்கறதும் பகவான் தான், நம்ம உள்ள இழுத்து வெளியே விடுறதையும் பகவான் தான். அந்த ஞானமையா இந்த பிராணத்துக்கும் அன்னத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன, எப்படி செரிமனம் ஆகுது, எப்படி இந்த உடல், இந்த பிராணம் எங்கெல்லாம் இயங்குது, எந்தெந்த இடத்துல எல்லாம் இந்த நம்ம உடல்ல போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த ஞானம். அப்ப இந்த உடலும் இந்த உடலும் சரி, இந்த மனமும் சரி, இந்த புத்தியும் சரி, 24 பண்புகளும் சரி எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் இந்த விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானத்தை நுணுக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அப்ப நம்ம சச்சித்தானந்தமா செயல்பட ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. உன்னதி விரிவா பார்க்கலாம். ஒரு ஸ்லோகம் மூலியமா பகவான் ரொம்ப அழகா கொடுக்கிறார். 6, 7. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी। महाभूतान्य अहंकारो बुद्धिर अव्यक्तम एव च इंद्रियाणि दशैकं च पंचतीन्द्रियकोसरः इच्छा द्वेषः सुख दुःखं संकातश्चेतना धृतिः एकक्षेत्रं समासेन सविकारम् उदाहृतम्। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சீங்க. இங்க என்ன சொல்றாரு பாருங்க. பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, பிரீத்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன்கள், பொருள்கள், விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், உயிர் அறிகுறிகள், உயிரின் அறிகுறிகள், ஜட நம்பிக்கை, இவை எல்லாம் சுருக்கமாக செயலின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்றும் கருதப்படுகிறது. இப்ப நம்ம முன்னாடி படிச்சோம் இல்லையா, நம்ம முன்னாடி நம்ம ஆச்சாரிகள் நமக்கு குருமார்கள் சொன்னதை நம்ம முன்னாடி சொல்லிட்டோம். ஆனா பகவான் இங்க சொல்றாரு பாருங்க, இந்த 24 சொல்றாரு. 24 மூலக்குழுகளோட கடைசி என்ன சொல்றாரு, இவை எல்லாமே சுருக்கமாக செயல் நம்ம செய்யற செயல்னால இந்த களம் சொல்றது இந்த உடல் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகிறது அப்படின்ற. அப்போ நாம செய்ய வேண்டிய செயல்ல ஞானேந்திரன் மூலியமா, கர்மேந்திரன் மூலியமா, இந்த பஞ்சபூதங்களை நம்ம அந்த இயற்கையில நம்ம செய்யும் போது பாத்தீங்கன்னா, அந்த செயல் என்ன செயல் செய்யறோமோ அதுக்கேத்த மாதிரி இந்த களம் நமக்கு சப்போர்ட் பண்ணும். சப்போர்ட் பண்ணும்போது அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய எதிர்வினை நம்ம கொடுக்கும். எதிர்வினைன்னு சொல்லும் போது எதிர்காலத்தை நம்ம தீர்மானிக்கும். அப்ப எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது என்ன பாத்தீங்கன்னா நம்மளுடைய செயல் தான், நம்மளுடைய எண்ணம் தான். செயல் கூட ஒரு பக்கமா இருக்குங்க, செயல் கூட அடுத்த செயல் தான். நம்ம ஒரு செயலை புத்தி வச்சு நம்ம ஒரு இதை பண்ணா நல்லா இருக்குமே, இவ தப்பான ஆளாச்சு, இவர் ரைட் பர்சன் ஆச்சு, இதை பண்ணக்கூடாதுன்னு அப்படி நம்ம எண்ணம் வருது பார்த்தீங்களா, அந்த எண்ணம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன ஆயிடும்,
அந்த குணங்கள் வந்துடும். அந்த குணங்கள் வரும்போது நீங்க செயல்பட ஆரம்பிச்சிருங்க. அதுக்கேற்ற மாதிரி ஞானேந்திரங்கள் கர்மேந்திரங்கள் செயல்பட ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த குணங்கள் நம்ம எண்ணத்தை எப்படி கொண்டு வருது? ஹரிபக்தியோட ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தான். பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அப்ப அந்த எண்ணங்கள் எப்படி இருக்கும் பாத்தீங்களா? ரொம்ப அழகா இருக்கும். எல்லார பத்தியும் நல்ல விதமா செயல்பட எண்ணங்கள் வரும். நமக்கு யாரையும் தப்பாவே நினைக்க மாட்டோம். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரொம்ப அழகா இந்த விஞ்ஞானத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ரொம்ப கடினமா தான் இருக்கும், நமக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் அது செயல்படுறதுக்கு. ஆனா அதே பக்குவம் வர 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 நாம முயற்சிப்போம். அதுதான் பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அப்போ நமக்கு இந்த தவறான எண்ணங்கள் நமக்கு வராது. செயல்பட மாட்டோம், கண்டிப்பா செயல்பட மாட்டோம் இந்த எண்ணங்கள் வரும்போது. ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த எண்ணம் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? யாரையுமே நம்ம தப்பாவே நினைக்க மாட்டோமே, யாரையுமே தப்பா பேச மாட்டோமே, எல்லாமே பரமாத்மா ரூபத்தை தான் பார்ப்போம் இல்லைங்களா? அப்ப எப்படி இருக்கும் பாருங்க இல்லைங்களா? ரொம்ப அழகா இந்த 6வது 7வது பாதத்துல கொடுத்திருக்கிறார். இப்ப 8ல இருந்து 12வது பதம் பாருங்க. ரொம்ப அழகான அற்புதமான பதம் இது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। अमानित्वम् अदम्भित्वम् अहिंसा शान्तिराजवम् आचार्योपासनं शौचं धैर्यम् आत्मविनिग्रह इन्द्रियादिषु वैराग्यम् अनहङ्कार एव च जन्म मृत्यु जरा व्याप्ति दुःख दोषानुदर्शनम् असक्तिरनभिष्वङ्कः पुत्रताराग्रहातिषु नित्यं च समसिद्धत्वम् इष्टानिष्टो भवद्दिश मयि सानेन योगेन भक्तिरव्यभिचारिणी विभक्तं देशसेवित्वम् अरदीर्जन समस्तति अध्यात्मज्ञान नित्यत्वं तत्त्वं ज्ञानार्थदर्शनम् एतज्ज्ञानम् इति प्रोक्तम् अज्ञानं यत् अदो अन्यथा। हरे कृष्णा प्रभुजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 8ல இருந்து 12வது பதம் பாருங்க. ரொம்ப அழகா விரிவா நம்ம கொடுக்குறாரு. இது நம்ம படிக்கிறது நேரம் இருந்தாலும் ஒரு சுருக்கமா நம்ம படிச்சுட்டு போயிடலாம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இது முக்கியமான தகுதின்னு சொல்ல பாத்தீங்கன்னா இன்றியமையாத தகுதி, மற்ற முக்கிய தகுதிகள். இப்ப முக்கியமான தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு கலப்பற்ற பக்தியை கொடுக்கணும், கலப்படம் இல்லாத பக்தி கொடுக்கணும். மிக மிக முக்கியமான தகுதி. அதாவது இன்றியமையாத தகுதின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை நாமோ நாடணும். அதாவது இன்றியமையாத தகுதி. மற்ற முக்கிய தகுதிகள் பாத்தீங்கன்னா பணிவு, அகிம்சை, சுய கட்டுப்பாடு, பொதுமக்களிடம் பற்றுதல் இல்லாமல் இருத்தல். மற்ற முக்கிய தகுதிகள் சொல்லப்படுது இந்த 8ல இருந்து 12வது பதம் வரைக்கும். அடக்கம் சொல்றோம். இது ஒண்ணு நம்ம சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும், உதாரணம் கொடுக்கணும். ஒரு அடக்கம் சொல்லும் போதே ஒரு உதாரணம் கொடுக்கணும். கர்வமின்மை பத்தி சொல்றதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும். அகிம்சை சொல்றது ஒரு விளக்கம் கொடுக்கணும் இல்லைங்களா? இது எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்துக்கிட்டே தான் நமக்கு நேரம் பத்தாது. அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா பாத்தீங்கன்னா மற்ற அதாவது முக்கிய தகுதிகள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா இடைவிடாத பகவானுக்கு கலப்படமற்ற பக்தியை கொடுத்தா போதும். இன்றியமையாத தகுதி சொல்லும் போது ஆன்மீக குருவை நம்ம தேர்ந்தெடுத்து அவர்கிட்ட சரணாகதி அடைந்து அவர் கொடுக்கிற ஞானம் மூலியமா நம்ம செயல்பட ஆரம்பிக்கணும். இது பாத்தீங்கன்னா இன்றியமையாத தகுதி. மற்ற முக்கிய தகுதின்னு சொல்லும் போது அதாவது பணிவு, அகிம்சை சொல்றோம். இதெல்லாம் சுய கட்டுப்பாடு, பொதுமக்களிடம் விலகியே இருத்தல், அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட குருவை அணுகுதல், தூய்மை, அலராமை, சுய கட்டுப்பாடு, புலன்கிளர்ச்சிய பொருள்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லா திருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றை துன்பங்களிலிருந்து கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டிருத்தல், விருப்பு வெறுப்புகளை சமநிலை, என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்கள் வாழ விரும்புதல், பொதுமக்களிடம் விலகியிருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்தை கற்றல், பரமசத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. இவை அனைத்துமே நான் ஞானமாக அறிவிக்கிறேன். இவற்றை தவிர மற்றவை எல்லாமே அறியாமையாகும். இது முக்கியமான சாராம்சமா நம்ம கொடுக்கிறார். இப்ப அடக்கம் சொல்லும் போது ஒரு உதாரணம் சொல்றோம். நம்ம அடக்கத்தோடு எந்த செயல்படும் போது பாத்தீங்கன்னா நம்ம என்ன, இதெல்லாம் ஒரு தெய்வீகமான குணங்கள், ஒரு முக்கியமான குணங்கள். இதெல்லாம் கர்வம் இருக்கக்கூடாது, தான் என்று அகந்து இருக்கக்கூடாது. அகிம்சை சொல்லும் போது பாத்தீங்கன்னா பௌதிகவாதிகளுக்கு கடினம், கர்மிகள்
கருமி, நம்ம எல்லாம் கருமிகள் தான். நமக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் இந்த அகிம்சைன்னு சொல்றது. ஆனா அதே ஆன்மீகவாதிகளுக்கு ரொம்ப சிறப்பா வரும் அகிம்சை சொல்லும்போது. அப்ப ஆன்மீகவாதி நம்ம அந்த ஆன்மீக ஞானத்தோட நம்ம செயல்பட ஆரம்பிச்சோன்னா அகிம்சை ரொம்ப அழகா நம்ம செய்வோம் இல்லைங்களா? அதே மாதிரி பொறுமை இருக்கணும். எல்லா விஷயத்திலயும் பொறுமை இருக்கணும். பொறாமை இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும். எளிமை இருக்கணும். அதே மாதிரி குரு கிட்ட அணுகுதல் இருக்கணும். அதாவது தூய்மை இருக்கணும். உள் தூய்மை, வெளி தூய்மை. 6வது அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா? தளராம இருக்கணும். மனசை எந்த ஒரு சஞ்சலம் இல்லாம இருக்கணும். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 26 குணங்கள் சொல்லுவாங்க. சகிப்புத்தன்மை. அந்த சகிப்புத்தன்மை எப்படி வரணும்னு வச்சுக்கலாம். அப்ப இதெல்லாம் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். எல்லா குணமும் நமக்கு வந்துடும். சுய கட்டுப்பாடு இருக்கணும். புலன்கிளர்ச்சி, அதாவது இந்த கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, வாயால பேசுறது, மூக்கால நுகுறது, கையால செய்யறது, காலால நடக்கிறது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா புலன்கள் தான். இதை நாம துறக்கணும். என்ன துறக்கணும்? பௌதிகத்துல இருந்து துறக்கணும். ஆன்மீகத்துல இல்ல, பௌதிகத்துல இருந்து துறக்கணும். பொய் அகங்காரம். அகங்காரம் இருக்கலாம், பொய் அகங்காரம் இருக்கவே கூடாது. பொய்யான அகங்காரம் இருக்கவே கூடாது. அப்ப துன்பத்தில் இவற்றில் துன்பத்தினும் கவனித்தல். அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல் அப்படின்னு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்காக நம்ம குடும்பத்தை விட்டு வெளியே போன்னு சொல்ல, குடும்பத்தோட இருங்க. எல்லாருக்கும் ஒரு சுதந்திரம் கொடுங்க. எல்லாரும் வாழ்க்கைக்கும் அவங்களுக்கு ஒரு கர்மா இருக்கு. அவன் சாப்பிட்டாதான் அவன் பசி ஆற முடியும். அவன் மாத்திரை சாப்பிட்டாதான் உடல் சரியாகும் இல்லைங்களா? சோ அப்ப நம்ம எப்படி செயல்படணும்னு பாருங்க. அவங்கள வந்து ரொம்ப நம்ம வந்து என்னுடைய மனைவி, என்னுடைய கணவர், என்னுடைய என்னுடைய வீடுன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா பந்தப்படுறோம். நம்மளுடைய உரிமையே அவங்க கிட்ட நாம திணிக்கிறோம். அவங்ககிட்ட திணிக்கிறோம். அப்ப திணிக்கும் போது பாத்தீங்கன்னா இதுவும் பாவம் சொல்லப்படுது. ஆட்டோமேட்டிக்கா நம்ம குணங்கள் மாற ஆரம்பிச்சிடும். அப்ப தான் என்ற அகந்தை வந்துடும் சொல்றாரு. அப்ப எப்படி இருக்கும்னு பாருங்க. தன் மனைவியும் கணவனையும் பிள்ளைகளையும் வந்து பற்றற்ற தன்மையா இருக்கும். அதிகமான மோக பக்தி கொடுக்க, அதாவது மோகத்தை கொடுக்க கூடாது, காமத்தை கொடுக்க கூடாது. மோகமும் காமமும் எல்லாம் ஒண்ணு. அப்படியே மாறி மாறி போயிட்டு இருக்கும். மோகம் வரும், பற்று வரும், மோகம் வரும், காமம் வரும், மாறி மாறி போயிட்டே இருக்கும். அதிகமான மோகம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா இருக்காது. ஆனா அதிகமான பிரேமம் கொடுக்கணும், அன்பு கொடுக்கணும். அன்புன்றது என்ன பண்ணும் தெரியுங்களா? பந்தப்படுத்தாது. அன்புன்றது பந்தப்படுத்தாது. நம்ம அன்பை நம்ம வந்து அதாவது என்ன சொல்றோம், அன்பு வந்து நம்ம நிறைய பேர் தப்பு தப்பா புரிஞ்சிருக்காங்க. குழந்தை மேல அன்பு செலுத்தணும், மனைவி மேல அன்பு செலுத்தணும், கணவன் மேல அது அன்புன்னு சொல்லும் போது தர்மம், தன்னுடைய கடமையை செய்ய தூண்டும் அன்பு. அன்பு சொல்லும் போது பந்தப்படுத்தாது, காமத்தை உண்டாக்காது அன்புன்றது. அதுதான் பிரேமம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அன்புனாவே நம்ம மனைவியை வந்து கண்ட்ரோல் பண்ண, நம்ம வந்து காமத்தையும் மோகத்தையும் கொண்டு போறோம். கணவன் நம்ம காமத்தையும் மோகத்தையும் கொண்டு போறோம். ஆக்சுவலா அன்புன்னு சொல்றதே வந்து தர்மம் தான் அன்பு. நம்முடைய கடமைன்னு நினைக்கும், அது நினைக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அவங்களை வந்து குழந்தைகளும் சரி, மனைவியும் சரி, வீடும் சரி, பற்றற்ற தன்மையா அவங்களை செயல்பட வைக்கும். அவங்கள வந்து நம்ம வந்து தன்னுடைய மனைவி தான், தன்னுடைய கணவன் தான், தன்னுடைய பிள்ளைகள் தான், தன்னுடைய வீடு தான். அவங்க எல்லாருக்கும் சுதந்திரம் கொடுக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அந்த பந்தத்திலிருந்து எப்பவுமே நம்ம விடுபட்டு இருக்கணும். எப்பவுமே கொஞ்சம் விலகியே நிக்கணும். ரொம்ப உள்ள போயிட்டீங்கன்னா அவங்களுக்கும் இடைஞ்சல், உங்களுக்கும் இடைஞ்சல். ஏன்னா எல்லாமே தனிப்பட்ட ஆத்மா. அது நம்ம தவறா புரிஞ்சுக்க கூடாது. ஏன்னா நம்ம கலிகாலத்துல நம்ம அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன், என்னுடைய பிள்ளை, வீடு, சமுதாயம் சொல்லிட்டு அப்படி போட்டு ஒரு நெருக்கி பிடிச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனாலதான் நிறைய தவறுகள் நடக்குது. கொஞ்சம் விலகி நின்று பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப நம்ம அழகா நீங்க பிரேமம் கொடுப்பீங்க பகவான். இது பகவான்கிட்ட எப்படி அனநீய பக்தியை, கலங்கமற்ற பக்தி கொடுக்குறீங்களா, அதுதான் கலங்கமற்ற உறவை நீங்க கொடுப்பீங்க பிள்ளைகளுக்கும் இருக்கும். அதுதான் பகவான் சொல்றாரு, விலகி நிக்கணும்ன்றார். அது மாதிரி இதுபட்ட அதே மாதிரி விருப்பு வெறுப்புகளை சமநிலையில இருக்கணும். நித்தியமான கலங்கமற்ற பக்தி கொடுக்கணும். தனிமையான இடங்கள் வாழ முயற்சி பண்ணணும். தனிமையான இடங்கள் வாழ முயற்சி பண்ணும்போது பாருங்களேன், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அந்த ஞானம் கிடைக்கும். நம்ம தவறு இது பண்றோம். ஒரு 1/2 மணி நேரம், ஒரு நாளைக்கு 1/2 மணி நேரம் தனிமையா உட்காந்து யோசனை பண்ணி பாருங்க. நல்ல வகையா யோசனை பண்ணி பாருங்க. பௌதிகத்தில் இல்ல, நல்ல வகையா ஆன்மீக மூலியமா யோசனை பண்ணி பாருங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ள மாற்றம் இருக்கும். தனிமையை வாழ முயற்சி பண்ணுங்க இல்லைங்களா? பொதுமக்கள் இருந்து விலகியே இருத்தல். ஏன்னா எல்லாமே பொதுமக்கள் எல்லாம் ஒண்ணு போல இருக்க மாட்டாங்க. ஒன்னொன்னு ஒரு மாற்றம் இருக்கும் இல்லைங்களா? இது ஆத்ம ஞானத்தை முக்கியத்தையும் ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்துமே
ரொம்ப அழகா கொடுத்துருக்காரா? 13 சொல்ற பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா பிரபு. हरे कृष्ण ज्ञेयं यत्तत् प्रवक्ष्यामि यज्ञात्वामृतम् अश्नुते अनादिमत्परं ब्रह्म न सत्तन्न सत् उच्यते हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம படிக்க போறது ஆத்மா பத்தி படிக்கிறோம். இங்க ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. தற்பொழுது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருள் நான். உனக்கு விளக்குகிறேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன். ஆத்மா என்று அழைக்கப்படுவதும் இது ஜட உலகின் காரணம் மற்றும் விலைகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. இப்ப நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா? ஆத்மா சைலண்டா நமக்குள்ள இருக்கு. பரமாத்மாவும் இருக்கிறார், ஆனா ஆத்மா நம்ம சைலண்டா இருக்கு. அப்போ இந்த ஜட உடலுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம செய்யற காரியங்களால, கர்மேந்திரங்கள், ஞானேந்திரங்கள், இந்த பஞ்சபூதங்களால செய்யற செயல்னால, இந்த புலன்களால செய்யற செயல்னால இந்த ஆத்மா காரணமாகப்படுகிறது. ஆனா ஆத்மா காரணம் கிடையாது. அது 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 வந்து அனுபவிக்குது, அவ்வளவுதான். நம்ம செய்யற செயல்னால அனுபவிக்குது. இப்ப நல்ல உடல் கிடைக்கணும்னா நம்ம செய்யற காரியங்கள் மூலியமா தான். கெட்ட உடல் கிடைக்கணும்னா அது நாம செய்யற காரியங்கள் தான். நம்ம எந்த காரியமும் செய்யாம பகவான் அறிபக்தியோட நம்ம செயல்பட ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கலாம், அப்போ அந்த ஆத்மா தூய்மை அடையும், பரமாத்மா லோகத்துக்கு போகுது. இந்த 3 செயல்பாடுக்குமே நாம தான் காரணம், ஆனா ஆத்மா காரணம் கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும், இல்லைங்களா? அது என்ன சொல்றாரு பாருங்க. எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ. நீ எதை எந்த ஞானம், இந்த உடல்னா என்ன, ஆத்மானா என்ன, பரமாத்மானா என்ன, இந்த ஞானத்தை நீ தெரிஞ்சுக்கிட்டா இதுதான் அமிர்தம். இந்த அறியப்படும் பொருள் நான் உனக்கு விளக்கி இருக்கிறேன் என்றார். முன்னாடி விளக்கி இருக்கார் பகவான் ரொம்ப அழகா. ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் என்றார். இப்ப பிரம்மன் சொல்லும் போது பாத்தீங்கன்னா, ஜீவாத்மா வந்து இந்த ஆத்மா வந்து அடுத்த நிலை என்னன்னா பிரம்ம நிலை அடையணும். அதுக்கு என்ன செய்யணும்? இந்த 24 மூலக்கூறுகளோட நாம செயல்பட ஆரம்பிக்கணும். அப்பதான் அது பிரம்ம நிலை அடைக்கப்படும். அப்ப பிரம்ம நிலை அடைஞ்சிட்டா அப்ப நம்ம பகவான் லோகத்துக்கு நம்ம போறோம், பிரம்ம ஜோதியில நம்ம கலக்கிறோம், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 15வது பதம் மாதாஜி. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வ பிரத்சைவ நிர்குணம் குண போக்திருச. ஹரே கிருஷ்ணா. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இப்ப சொல்லிட்டாரு பாருங்க, எல்லா புலன்களுக்குமே காரணம் யாரு? பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது, அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பாளர். இருப்பினும் அவர் பற்றற்றதாக உள்ளார். அவர் இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். இந்த விஞ்ஞானம் பாருங்க, ரொம்ப உன்னிப்பா கவனிச்சாதான் இது புரியும். என்ன சொல்றாரு பாருங்க, இந்த உடலும் இதை எல்லாமே எல்லா உயிர்வாழியும் நான் தான்றார், இந்த இயற்கையும் நான் தான்றார், இதை அனுபவிக்கிறதும் நான் தான்றார், ஆனா எனக்கு சம்பந்தம் இல்லைன்றார். எப்படி சொல்றாரு பாருங்க, இல்லைங்களா? புலன்கள் மூலம் காரணம் பரமாத்மாவே. இந்த புலன்கள் சொல்லப்படுது இந்த பஞ்சபூதங்களான இந்த உடலோட சேர்ந்து இந்த கண்ணு, பாக்கு, வாய், பேசுற விஷயங்கள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமே காரணம் நான் தான்றார். இருப்பினும் அவரோட புலன்கள் கிடையாது, ஆனா பகவான் கிட்ட அந்த புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழியும் பராமரிப்பவர். எல்லா உயிர்வாழி இதயத்துக்குள்ள பரமாத்மா இருக்கிறார். எப்படி வழி நடத்துறார்? நம்ம நீ எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி வழி நடத்துறார். நீ ஆன்மீகத்துல இருந்தீங்கன்னா நம்மளை வழி நடத்துவார், நம்ம பௌதிகத்துல போனா விலகி நிற்பார், விலகி நின்றுவார். அப்ப நம்ம கோயிலுக்கு போனா கூட விருத்தி அடையாது, கோயிலுக்கு போனா கூட விருத்தி அடை. நீங்க செயலால செய்யற செயல்னால, நீங்க நினைக்கிற காரியத்தினால செய்யற செயல்னால தான் நீங்க சரி வரீங்க. அப்பதான் பகவான் உங்களுக்கு துணை இருப்பார், கூட வழி நடத்துவார். நான் தப்புலாம் பண்ணிட்டு, டெய்லி சின்ன சின்ன தப்புலாம் பண்ணிட்டு நான் போய் கோயில போய் முறையிட்டா போதுமா? வரவே மாட்டார், கிட்டே வர மாட்டார். அதான் சொல்றாரு, வேதங்கள் மூலியமா சொல்றாரு, நான் கிட்டே இருக்க மாட்டேன், நீ கரெக்டான வழியில நீ போயிட்டு உன்னை நான் வழி நடத்துவேன்றார்.
நீ அதை விட்டு பௌதிகத்திலேயே போயிட்டு இருந்தேன்னா இந்த ஞானேந்திரங்களும் கர்மேந்திரங்களும் இந்த புலன்களையும் அதுல ஈடுபடுத்தினா, பௌதிகத்தில் ஈடுபடுத்தினா நான் எப்படி உங்க கூட இருக்க முடியும்? இருக்க முடியாது. ஆனா நீ என்னுடைய பிள்ளை தான், நீ என்னுடைய அம்சம் தான், ஆனா நீ தான் அனுபவிக்க போற. அப்ப இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் அவர். இயற்கை குணங்கள் சொல்றது சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம். அதாவது நல்லவன், கெட்டவன், ரொம்ப கெட்டவன், நம்ம ஸ்லாங்ல பேசுறாங்க. சோ அதுக்கு அப்பாற்பட்டவர் அவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். ஏன்னா அதை படைக்கப்பட்டது பகவான் தான். துர்கா தாய் தான் அவங்க, பத்ரகாளி தான் அவங்க. இந்த குணங்கள் எல்லாமே அதிபதி யாருன்னா அந்த தாய் தான். துர்கா தாய் தான் அதுக்கு எல்லாமே அதிபதி. அதை படைக்கப்பட்டது பகவான் தான். இதெல்லாம் நாளைக்கு நம்ம படிப்போம். இதை பத்தி அந்த இதை பத்தி நாளைக்கு படிப்போம். 16வது பதம் மாதாஜி. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण बहिरन्तश्च भूतानाम् असरं चरमेव च सूक्ष्मवात् तत् अविज्ञेयं दूरस्थं सन्दिके सतत् हरे कृष्ण. இப்ப நாம இந்த ஸ்லோகம் வந்து பரமாத்மா பத்தி குறிக்குது. முதல்ல ஆத்மா பத்தி பார்த்தோம், இப்ப பரமாத்மா. பரம உண்மை எல்லா உயிர்வாளியின் உள்புறமும் உள்ளார், உள்ளும் உள்புறமும் உள்ளார், அசைவன மற்றும் அசையாவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சமானவர் என்பதால் ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவர் அருகிலும் உள்ளார். நம்ம எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி தான் பகவான் வந்து நமக்கு அருகில் இருப்பார், தூரமும் இருப்பார். நம்ம ஹரிபக்தியோட நம்முடைய வில்வமங்குள் தாகூர் எப்படி கண்ணு தெரியாம இருந்தா கூட ஒரு பொருளும் இல்லாம எப்படி ஹரிபக்தியோட பகவான அவரு வந்து பாராயணம் பண்றாரோ, எப்படி உணவு சமைச்சு கொடுக்குறாரோ எல்லாமே கற்பனையிலேயே, அப்ப பகவான் கிட்டதான் இருக்கிறார். அது பிரேமம், அன்பு, பகவான் மேல அன்பு. அது தன்னுடைய தர்மம் செஞ்சு செய்யறார். அது மாதிரி இருக்கும்போது நம்ம பக்கத்திலே இருப்பார், உள்ளுக்கு நமக்குள்ளதான் இருக்கிறார். ஆனா செயல்பாடு இருக்க மாட்டார், சைலண்டா இருப்பார். அதே நீ பக்தியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு ஒழுங்குபடுத்தி அந்த செயலை செய்ய வைப்பார் நம்மள. அவர் நம்மளை வந்து ஒழுங்குபடுத்துவார். அப்ப நம்ம அவர் அருகில் இல்லைன்னா நாம என்ன பண்றோம்? பௌதிகத்துல போயிட்டு இருக்கோம், தான் என்ற அகந்தையோட போயிட்டு இருக்கோம், தான் உரிமையாளன் என்ற அகந்தையில போயிட்டு இருக்கும் போது அப்ப அவர் விலகி நிற்பார். அப்ப அவர் அருகில் இருக்க மாட்டார். இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ எங்கும் நிறைந்தவர், உயிர்வாளின் உள்புறமும் இருக்கிறார், புலன்களை தோற்றுபவை அவர்தான், ஆனால் அவருக்கு புலன்கள் இல்லை. ஆன்மீக பலன்கள் உண்டு, மிக உயர்ந்த நபர். ஆண்கள் பலன் உண்டு, எப்படி? உயர்ந்த நபருக்கு மாத்திரம்தான். நல்ல எண்ணங்கள் இருக்கணும், நல்ல செயல்கள் இருக்கணும். அப்ப ஆன்மீக பலன்கள் கிடைக்கும். பகவானை பத்தி நீ ஹரிபக்தியோடு நடக்கும்போது பத்தினா அந்த பலன்கள் கிடைக்கும் இல்லைங்களா? அப்ப ஆத்மாவின் புலன்கள் தோற்று போய்ப்பவை. விலகற்றவர், அனைவர் இதயத்திலும் வீற்று உள்ளார் பரமாத்மா. இந்த பதம் மூலியமா நாம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அடுத்த பதம் என்ன சொல்ற பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 18வது பதம். हरे कृष्ण ज्योतिषामभितज्योतिस्तमः परमुच्यते ज्ञानं ज्ञेय ज्ञानगम्यं हृदि सर्वस्य विष्टितम्. ஹரே கிருஷ்ணா. இந்த பதம் பாருங்க, பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றுக்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். இது பரமாத்மா ரூபத்துல எல்லாருடைய ஜீவராசி உடலையும் இருக்கிறார் இல்லைங்களா? பிரகாசமான பொருள்கள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம உடல்ல வந்து அதாவது 6வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம், 7 விதமான சக்கராசு உடல்ல இயங்குது. இந்த அஞ்சனா சக்கராசு, இந்த மூலாதார சக்கராசு, எல்லாமே இந்த 7 சக்கராசு நம்ம நல்வகையில் நம்ம செயல்படும் போது பாத்தீங்கன்னா இந்த 7 சக்கராசும் நல்ல ரொட்டேட் ஆகும்போது நல்லா பிரகாசமா இருக்கும். நம்ம மேல ஒரு தேஜை தெரியும். ஆன்மீகவாதிகளுக்கு முகத்தை பார்த்தாவே போதும், ரொம்ப அழகா சிரிச்ச முகத்தோட இருப்பாங்க. எனி டைம் அப்படியே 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 பிரைட்டா இருப்பாங்க ஆன்மீகவாதிகள். பௌதிகவாதிகள் பாத்தீங்கன்னா எப்பவுமே இருண்ட முகத்தை வச்சிருப்பாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு பயந்துகிட்டே இருப்பாங்க. அடுத்து என்ன நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, எழுந்துக்கும் போதே தூங்கி எழுந்தும் போதே வச்சுக்கலாம் இன்னைக்கு பொழுது நல்லபடியா போகணும் பகவானே அப்படின்னு நினைப்பான். ஏடா நீ தாண்டா செய்யற. சில பேர் எழுந்துட்டு இப்படி கையை தேய்ச்சி கையை பார்ப்பாங்க, முகத்தை பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்றேன்னா, நம்ம முன்னோர்கள் தவறாக நம்ம வழி நடத்திட்டு வந்துட்டாங்க.
நம்ம கையில் தான் எல்லாமே இருக்கு, நம்ம இதான் இருக்கு, இதெல்லாம் கிடையவே கிடையாது. இதெல்லாம் பார்த்தா கையில பார்த்தா அதுல பார்த்தா எல்லாம் கிடையாது. நாம செயல்ல தான் இருக்கு, நம்ம எண்ணத்துல தான் எல்லாமே இருக்கு. நம்ம தூங்கி எழுந்தும் போதே என்ன நினைச்சதுன்னா ஹரிபக்தியோட பகவானுக்கு தொண்டு செய்யணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கலாம், அப்ப நம்ம மைண்ட் எப்படி தெரியுமா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். அது தொண்டு செய்து கோவில்ல போய் தொண்டு செய்யணும் அவசியமே இல்லை. நம்ம மனைவிக்கு தொண்டு செய்யலாம், நம்ம கணவனுக்கு தொண்டு செய்யலாம், நம்ம பிள்ளைகளுக்கு தொண்டு செய்யலாம், நம்ம சமுதாயத்துக்கு தொண்டு செய்யலாம். இங்கதான் கடவுள் இருக்காரு, இங்கதான் பகவான் இருக்காரு. இதுக்கு போய் தனியா போய் கோவில்ல உட்கார்ந்து செய்யணும் அவசியமே இல்லை, இல்லைங்களா? அப்பதான் நம்ம மேல ஒரு பிரகாசமான ஒளி வரும். அந்த பொருள் எல்லாவற்றையும் மூலம் அவரே என்றார். அதுக்கு மூல ஆதாரமே அவர்தான். அப்போ அவர் ஜடத்தின் இருட்டில் அப்பாற்பட்டவராக இருக்கிறார், தோன்றாதவனும் இருக்கிறார். அவரே அறிவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இயற்கையும் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருடைய இதயத்தையும் மீட்டுள்ளார், இல்லைங்களா? அப்போ நான் இவ்வுடல் சொல்லும் போது நான் இந்த உடல் அப்படின்னு நினைச்சோம்னா இது மிகவும் வெறுப்பத்தக்கதான செயலா இருக்கும். இது என்னுடைய உடல் அல்ல, நான் ஆத்மா, அதி ஆத்மா நான் அப்படின்னு நினைக்கணும். அப்ப ஆத்மா நினைக்கும் போது பாத்தீங்கன்னா உண்மையில் எல்லா பந்தத்திலிருந்து விடுபட்ட தன்மையா செயல்பட ஆரம்பிச்சிடும். நான் ஆத்மான்னு நினைச்சானா, நான் உடல் தான் என்னுடைய உடல் நினைச்சோம்னா அப்ப நாமும் வீழ்ச்சிக்கான காரியத்தை தேடின்னு ஓடிடுறோம், இல்லைங்களா? 19வது பதம் என்ன சொல்லி பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण इति शेषं तथा ज्ञानं ज्ञेयं चोक्तं समासदः मद्भक्त एतद्विज्ञाय मद्भावो पद्यते. हरे कृष्ण. இவ்வாறு செயல்களின் களம், அதாவது உடல் சேத்திர அப்படின்னு சொல்ற அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள் ஆகியவை சுருக்கமாக என்னால் விளக்கப்பட்டன. ஆனா எனது பக்தர் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு தனது இயற்கையை அடைய முடியும். இப்போ இந்த 24 மூலக்கூறுகளும் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம அந்த மூலக்கூறு சொல்றது பண்புகள் சொல்லலாம், எப்படின்னு சொல்லிக்கலாம். இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நம்ம எப்படி செயல்படணும்னு பாருங்க. ஹரிபக்தியோட பகவான நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த ஞானேந்திரங்கள், இந்த கர்மேந்திரங்கள், இந்த புலன்கள் எல்லா விதமான செயல்பாடும் நமக்கு சாதகமாக அமையும். நம்ம சொந்த வீட்டுக்கு போற சாதகமாக எல்லாம் அதை சொல்ல இயற்கையை அடைய முடியும், எனது இயற்கையை அடைய முடியும்ன்ற. சரி, 20 என்ன சொல்ற பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. कृष्ण प्रकृतिं पुरुषं चैव विदत्यानिद उभापि विकारांश गुणांशं चैव विद्धि प्रकृति संभवान्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கையும் உயிர் வாழிக்கும், ஜட இயற்கையும் உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை இப்ப சொல்லிட்டாரு பாருங்க, என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்ன்றார். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களுக்கும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருளே. இது ஆரம்பமே இல்லை எதுக்கு? இந்த ஜட இயற்கைக்கு. அதே மாதிரி இந்த உயிர் வாழிகளுக்கும். ஏன்னா நம்ம பிறந்துகிட்டே இருக்கிறோம், அப்படியே பிறந்து போயிட்டே இருக்கிறோம். நம்ம எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வேற உடல் கிடைக்குது, நம்ம செயலுக்கு தகுந்த மாதிரி வேற உடல் கிடைக்குது. அப்ப உடலே கிடைக்கல, அப்போ இந்த சூட்சம உடல், சூதல உடல் இங்கேயே அழிஞ்சிச்சுன்னா அப்ப சச்சித்தானந்தமா ஆத்மா மட்டும்தான் செயல்படும். அப்ப ஆத்மா எங்க போகும்? தன்னுடைய வீட்டுக்கு போகும். தன்னுடைய வீடுன்ற போது வைகுந்தம், பகவானுடைய வைகுந்தம் தான் நம்ம போறோம், இல்லைங்களா? அப்ப புரிந்து கொள்ள வேண்டும் அவர்களது மாற்றங்கள் ஜட குணங்களுக்கு. ஜட குணங்கள் சொல்லும் போது அந்த முக்குணங்கள் சொல்றோம், அதான் ஜட குணங்கள், அதாவது இயற்கை குணங்கள் சொல்லப்படும். அந்த குணங்கள் இயற்கை, ஜட இயற்கையின் உற்பத்தி பொருளே. அப்போ நாம எங்க போறோம்ன்ற தீர்மானிக்கிறது நம்மளுடைய குணங்கள் தகுந்த மாதிரிதான், நம்மளுக்கு செயலுக்கு தகுந்த மாதிரிதான் நம்ம உடலை நம்ம அடுத்த உடல் தேடி போறது. நம்ம ஒரு காரியமும் செய்யற செயல் பாத்தீங்கன்னா அடுத்தது தீர்மானிக்கிறது அது நம்ம கிட்டதான் இருக்குது. பகவான் கிட்டயோ, மனைவி கிட்டயோ, கணவன் கிட்டயோ, சமுதாயத்திட்ட கிடையாது, நம்ம கிட்டதான் இருக்கு. நாம தான் அதை செயல்படுத்துறோம். அடுத்த உடல் நமக்கு கேட்கணும்னா நாம தான் செய்யறோம், அடுத்த உடல் துன்பமான உடல் கிடைக்கணும்னா அது நாம தான் செய்யறோம். இது பகவானை பத்தி குறை சொல்லவே கூடாது. ஹரே கிருஷ்ணா. 21 ஹரே கிருஷ்ணா மக்கள். हरे कृष्ण. कार्य कारण कर्तृत्वे हेतु प्रकृत उच्यते पुरुष सुख दुःखानां भोगतृत्वे हेतुरुच्यते. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது.
சொல்லிட்டாரு பாருங்க. எல்லா செயல்களுக்குமே விளைவுகள் இயற்கையே காரணமாக கூறப்பட இருப்பினும் இவ்வுலகில் பல்வேறு இன்பம் துன்பங்கள் உயிர் வாழின் காரணமாக கூறப்படுகிறது. இப்போ நாம பகவான் என்ன பண்றார், இயற்கையை படைக்கிறார், அதுதான் காரணம். உடல் மாற்றத்துக்கும் குணத்துக்கும் செயலுக்கும் காரணம் இயற்கை தான். ஆனாலும் என்ன சொல்றாரு பாரு, இருப்பினும் இந்த உலகில் பல்வேறு இன்பம் துன்பங்களுக்கு காரணம் உயிர் வாழிதான் காரணம். நான் இயற்கையை படைச்சிருக்கேன், குணங்களை படைச்சிட்டேன். ஆனா அந்த முக்குணங்களை போறது போவாரதோ அது உன்னுடைய செயல் தான். நீ தான் உயிர் வாழி, நாம தான் உயிர் வாழி. நாம செயலால தான் அந்த குணங்கள் நமக்கு வருது. அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி நாம செயல்பட ஆரம்பிச்சிடும். அப்ப துன்பம் எங்கிருந்து வருது பாருங்க, நம்ம கிட்ட தான் வருது. வெளியே எங்கேயா வருது? கிடையவே கிடையாது. அதுக்கு எதுக்கு மத்தவங்க மேல நம்ம காரணம் சொல்றோம்? ஒரு பிசினஸ் பண்றாரு ஒரு ஆளு, ஏன்னா கவர்மெண்ட் சரியா டாக்ஸ் கட்டலங்க, டாக்ஸ் அதிகமா போட்டாங்க, ஜிஎஸ்டி அதிகமா கொடுத்துட்டாங்கன்னு கவர்மெண்ட் மேல குறை சொல்றது. என் ஸ்டாஃப் கூட வேலை செய்யறவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான், என்னை கவுத்து விட்டான், அவனுக்கு குறை சொல்றது. பொருள் சரியில்லை, அந்த தரமே இல்லை, அவனுக்கு குறை சொல்றது. எல்லாரையும் குறை சொல்லிட்டு கடைசியில என்னன்னா இவர் தப்பிக்கிறாராம். நாம கரெக்டா இருந்தா, கவர்மெண்ட் கரெக்டா நீ கப்பம் கட்டினா உனக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. தனி மனித ஒழுக்கம் இருக்கணும் இல்லைங்களா? கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டணும் கரெக்டா, நம்ம கூட வேலை செய்யறவனுக்கு கரெக்டான ஊதியம் கொடுக்கணும். இதெல்லாம் நம்மளுடைய தர்மம். இதெல்லாம் இது அதை செய்யாம மத்தவங்க மேல குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது தவறு தானே இல்லைங்களா? அதுதான் சொல்றாரு. இதுக்கு காரணம் என்ன? இன்பம் துன்பங்களுக்கு உயிர் வாழிதான் காரணம். அந்த குணத்தை நம்ம சொல்லவே கூடாது. ஒரு சூரியன் இருக்குன்னா அந்த சூரியன் ஒரு பிரகாசமா நமக்கு ஒளி கொடுக்கும், அது அதோடைய தர்மத்தை செய்தது. அந்த இயற்கை அந்த சூரியன் நேரா நம்ம கிட்ட உள்ள வராம இருக்கிறதுக்கு ஒரு பகவான் ஒரு காந்த சக்தி மூலியமாக ஒரு இயற்கையை உருவாக்கி வச்சிருக்கிறார். அதை நாம பாழ் பண்றோம். எப்படி பாழ் பண்றோம்? நாம சுகமா இருக்கிறதுக்காக. அப்ப பாழ் பண்ணும்போது அப்ப அந்த ஓசான ஓல் விழும்போது அப்ப என்ன ஆகும்? அந்த சூரிய ஒளி நம்ம கிட்ட தான் வரும். ஆனா சூரியன் எந்த தவறுமே செய்யல, அது பாட்டு செயல்பட்டு தான் இருக்குது. நாம செய்யற செயல்னால அந்த காந்த சக்தியை அந்த காற்று மண்டலத்துல சீரழிக்கிறோம். நம்ம சீரழிக்கும் போது என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்கா அந்த சூரியன் நம்மளுக்கு துன்பத்தையும் கொடுக்குது. ஆனா அதுக்காக சூரியன் செயல் தப்புன்னு சொல்ல முடியுமா? கிடையாது இல்லையா? நாம செய்யற செயல் தானே. அதுதான் சொல்றாரு, எல்லா செயலும் விளைவுகளுக்கும் இயற்கை காரணமாக கூறப்படுகிறது. ஆனா சூரியன் தான் நம்ம குறை சொல்றோம். ஐயோ ரொம்ப சூடா இருக்கே, ரொம்ப ஹீட் பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு நம்ம குறை சொல்லிட்டு இருக்கோம். எவ்வளவு அபத்தம் பண்றோம் பாருங்க நம்ம. இருப்பினும் இதுக்கு எல்லாமே காரணம் என்ன? இன்ப துன்பங்களுக்கு காரணம் என்ன? உயிர் வாழிதான் காரணம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 22வது பதம் மாதாஜி. हरे कृष्ण। पुरुषः प्रकृतिस्थो हि पुंगते प्रकृति जान गुणान् कारणं गुणसंगो अस्य सत् असत्योनि जन्मसु। ஜடை, அதாவது இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கை முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றன. சொல்லிட்டார் பாருங்க, திரும்ப இதிலே சொல்லிட்டார் பாருங்க. ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி, ஜட இயற்கைன்றது இந்த பஞ்சபூதங்களான உடல், இந்த 24 மூலக்கூறுகளான உடல். அப்ப இயற்கைன்னு சொல்லும் போது அந்த முக்குணங்கள் சொல்றாங்க இல்லையா? முக்குணங்கள் சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம், அதை அனுபவித்துக் கொண்டு, நல்லவனா இருந்தா அனுபவிக்கிற, கெட்டவனா இருந்தாலும் அனுபவிக்கிற, கேடு கெட்டவனா இருந்தாலும் அனுபவிக்கிறோம். அதை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை, நம்முடைய எந்த குணங்கள்ல வாழுறோமோ, சத்துவ குணத்துல, நல்ல குணத்துல, பிராமண குணத்துல, கெட்ட குணத்துல, பணக்கார குணத்துல, ரசோ குணத்துல, ரொம்ப மோசமான குணத்துல, அயோக்கிய குணத்துல, அந்த குணத்துல நம்ம வாழறோம் அப்படின்னா பின்பற்றுகிறோம், அந்த இதில் பின்பற்றலாம். அப்போ ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை அப்படின்றார். அப்ப எங்கிருந்து ஆரம்பிக்குது பாருங்க? அந்த குணங்களால ஏற்படவை, தொடர்பினால் ஏற்படவை. இவ்வாறு பல்வேறு இனங்கள் அவன் நன்மை தீமையை சந்திக்கிறான். அப்ப நீ பிராமணனா, சத்திரியனா, சூத்திரனா, வைசியனான்றது முக்கியம் இல்ல. நீ என்ன பிறப்பு எடுத்துக்கணும் முக்கியம் இல்ல. நீ என்ன செயல்படுறதா உன்னுடைய குவாலிட்டி, உன்னுடைய வர்ணம், உன்னுடைய செயல் மூலியமா தான் வர்ணம் தீர்மானிக்கப்படுகிறது. பிறப்பால் கிடையாது. பிறப்பால் செய்து போன ஜென்மத்தோட பலன் புண்ணியம் இன்னைக்கு நமக்கு அது உடல் கிடைச்சிருக்கு, அதை எடுத்துக்கணுமே தவிர அது எனக்கு கிடைச்சிக்கு நான் பிராமணன் அப்படின்னு சொல்லிட்டு மேல தூக்கி போனான்னா அடுத்த பிறகு நாயா தான் பிறப்பான். இது நான் சொல்ல, கருட புராணம் சொல்லுது. நான் பிராமணன்டா, நான் சொல்றதாண்டா செய்யணும், நான் பண்றதான்னு சொல்லி காலை தூக்கி நடந்தான்னு வச்சுங்களேன், அவன் அடுத்த பிறகு அனிமல் தான்.
பகவான் ரொம்ப அழகா கருட பகவான் மூலியமாக சொல்லப்படுறார். நீ ஒழுக்க நெறிமா அது போன ஜென்மத்துல பண்ண புண்ணியத்தினால்தான் இன்னைக்கு இந்த உடல் கிடைச்சிருக்கு. அந்த உடலை கரெக்டா இயக்கணும். அந்த எண்ணங்கள் கரெக்டா இருக்கணும். நம்ம செயலையும் கரெக்டா இருக்கணும். எல்லாரையும் பரமாத்மா ஒண்ணு போலதான் படைக்கிறார். சண்டாளனும் கிடையாது, அறிவுள்ளவும் சரி, முட்டாளையும் சரி, பணக்காரன் ஏழைன்னு அவர் பகவான் எந்த பாகுபாடும் கிடையாது அவர்கிட்ட பொறுத்தவரைக்கும். உன்னுடைய செயல் தகுந்த மாதிரி தான் நீ தீர்மானிக்கிற இல்லைங்களா? 23வது பதம். हरे कृष्णा उपद्रष्टानुमन्दाश्च भरत भोक्त महेश्वरः परमात्मेति संयुक्तो देह अस्मिन् पुरुषः परः. हरे कृष्णा. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொரும் இருக்கிறார். யாரு? இந்த படத்துல பாக்குறீங்களே பரமாத்மா. ரொம்ப அழகா நிக்கிறார் பாரு. கையில கதம், ஒரு பக்கையில தாமரை பூ, ஒரு பக்கத்துல சங்கு சக்கரத்தோட பரமாத்மா ரூபத்துல, இந்த ரூபத்துலதான் பகவான் எல்லாருடைய இடத்திலும் இருக்கிறார். அதை நம்ம புரியாம உணராம நாம கோயில் கோயிலா வாசல் வாசலா ஓடின்னு இருக்கோம், அங்கங்க ஓடின்னு இருக்கோம். நம்ம கூடதான் இருக்கிறார் அவர். அவரை செயல்படுத்த விடாம நாமோ தப்பான வழியில பௌதியத்துல போயின்னு இருக்கோம் இல்லைங்களா? இருப்பினும் ஜட உலகில் மற்றொரும் இருக்கிறார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் அவரே, பரமாத்மா என்று அறியப்படுவரும் அவரே. ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு பாருங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 24 மாதாஜி. हरे कृष्णा. यवं वेदि पुरुषं प्रकृतिं च गुणैः सह सर्वात्मा वर्तमानो अभि न सपूयो अभिजायते. हरे कृष्णा. ஜட இயற்கையின் உயிர் வாழிகள் குணங்களுடான இவற்றை அறிவு ஆகியவற்றை பற்றி தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகிறான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவெடுக்க போவதில்லை என்பது தற்போதைய நிலைமை. அவன் பணக்காரன் இல்லை, ஏழையும் இல்லை, இவர் வசதி இல்லாம இருக்கிறான், ஞானம் இல்லாம இருக்கிறான், எப்படி இருந்தாலும் இருந்துட்டு போ. ஆனா ஹரிபக்தியோட இருந்தன்னு வச்சுங்களேன், அவன் கண்டிப்பாக பகவான் கிட்ட தான் போவான். அவனுக்கு பிறப்பே கிடையாது. அதான் சொல்றாரு, தற்பொழுது நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, உறவு இல்ல, சமுதாயம் இல்ல, பணம் இல்ல, ஞானம் இல்ல, எதுவுமே இல்லை என்கிட்ட, அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஹரிபக்தியோடு இருந்தாவது அதுதான் உன்னுடைய தர்மம். அதுக்குதான் நீ வந்திருக்கிற இந்த ஜீவத்துக்கு, இங்க இந்த உடல் கிடைச்சிக்குது, அதுதான் உனக்கு கிடைக்குது. இந்த 84 லட்சம் உயிர் வாடியை தாண்டி இந்த மனித பிறவி கிடைக்குதுன்னா ரொம்ப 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 நல்ல புண்ணியமான செயல். 80 லட்சம் உயிர் வாழி தாண்டி தான் இந்த உடலை கிடைச்சிருக்கு நமக்கு. இந்த 4 லட்சம் மனித பிறவி அற்புதமான பிறவி. அது நம்ம பாழ் பண்ணக்கூடாது. நமக்கு சொந்த பந்தம் இல்ல, நான் பணக்காரன் இல்ல, எனக்கு ஞானம் இல்லை, அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. தற்போதைய கவலை பத்தி நினைக்காதீங்க. ஜட இருக்க உயிர் வாழி குணங்களுடன் இவற்றை உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன், இந்த ஞானத்தை புரிந்து கொள்பவன், இந்த விஞ்ஞானத்தை புரிந்து கொள்பவன், அவன் தான் சச்சித் ஆனந்தமா செயல்படுவான்றார். நிச்சயமாக முக்தி அடைகிறான்றாரு. இந்த பதத்துல 25வது பதம் என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதா. हरे कृष्ण. ध्यानानात्मानि पश्यन्ति केचित् आत्मानम् आत्मना अन्य सांगेन योगेन कर्मयोगेन साबरे. हरे कृष्ण. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மனை சிலர் தியானத்தாலும் சிலர் ஞானத்தாலும் வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராத செயல்களாலும் காண்கின்றனர். பரமாத்மா உணரும் சக்தியை கொடுக்கிறார் பாருங்க. எப்படி கொடுக்கிறார் பாருங்க? ஞானத்தால் எப்படி? ஹரிபக்தியோட வேதங்களை படிக்கிறது, உபநேசங்களை படிக்கிறது, புராணங்களை படிக்கிறது, கீதையை கேட்கறது, பாகவதத்தை கேட்கறது, படிக்கிறது, கேட்கறது, இதெல்லாம் மூலியமாக பகவானை உணர முடியும். தன்னுடைய செயலாலையும் பகவானை உணர முடியும். தியானத்தால பகவான் ஹரிபக்தியோட இருந்து உட்கார்ந்தாலும் நின்னாலும் எழுந்தாலும் படுத்தாலும் கிருஷ்ணா, மாதவா, கேசவா, நாராயணா, பகவானே எப்படின்னு வேண்டிக்கிட்டே இருந்தாலும் போறோம். தியானத்தாலையும் பகவானை உணர முடியும் இல்லைங்களா? நம்ம செயலால, பந்தப்படாத செயலால, எதிர்பார்க்காம செயலால, களங்கமற்ற பக்தியினால இருக்கும்போது பகவானை உணர முடியும். 26 ஹரே கிருஷ்ண மத்தல். हरे कृष्ण. अन्यते एवम् अजानन्तः श्रुत्वान्येपै उपासते ते अभिसादितरन्त्येव मृत्युं श्रुति परायणः. हरे कृष्ण. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தாலும் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும், எனக்கு ஸ்லோகம் படிக்க வரல, எனக்கு அந்த ஞானமே இல்லை, பரவாயில்லை, அவர் என்ன சொல்றாரு பாருங்க, அந்த ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும்
பிறரிடம் இந்த முழுமுறு கடவுளை பற்றி கேட்பதின் அடிப்படையில் யாராவது இந்த மாதிரி சத்சங்கத்துல கேட்கும் போது, பகவானை பற்றி பேசும்போது, பாகவதை கேட்கும் போது கேட்டாலே போதும். பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவர் வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரம் இருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்கள் பிறப்பு இறப்பு வழியினால கடந்து. எனக்கு படிக்கணும் அவசியம், எனக்கு ஸ்லோகம் வரலங்க, எனக்கு படிக்க வரலங்க, எனக்கு அந்த ஞானம் இல்லைங்க, பரவாயில்ல. பகவானுடைய ஸ்லோகம் காதால கேட்டாவே போதும், ஹரிநாமத்தை காதால கேட்டாமே போதும். அது இப்ப இவங்க இருக்காங்க பாருங்க, இந்த படத்துல பாக்குறீங்களே, கபிலமுனி பகவானுடைய அவதாரம். அவர் தன்னுடைய தாய்க்கு தேவி ஸ்ரீக்கு ரொம்ப அழகாக அந்த ஞானத்தை கொடுக்கிறார். தன்னுடைய தாய்க்கு உபதேசம் பண்றார். ஆத்ம தத்துவத்தையும் சாங்கிய தத்துவத்தையும் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். அதை கேட்டாவே போதும், நம்ம முக்தி கிடைக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 27வது பதம் மாட்டாஜி. ஹரே கிருஷ்ணா. யாவத் சஞ்சாயதே கிஞ்சித் சத்வம் ஸ்தவர ஜங்கமம் க்ஷேத்ர க்ஷேத்ரஞ சம்யோகாத் தத்வித்தி பரதர்ஷப. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதன என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவை எல்லாம் செயல்களின் களத்தை அறிபவனும் இணைந்து கலவியாகும் சொல்லப்படுது. எல்லாமே, எல்லா இயற்கை எல்லாமே பாத்தீங்கன்னா இது எல்லாமே இந்த செயல், இந்த களம், சரீரத்துக்கான அறிபவனும் இணைந்த கலவையாகும் சொல்லப்படுது. இப்போ நம்ம ஒரு புதுசா ஒரு விஞ்ஞான மூலியமா ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறோம் இல்லைங்களா? இது எல்லாமே எங்க இருந்து வரும்? நம்ம செயலாலையும் இந்த உடலாலையும் தான் வரும். அப்ப இணைந்த கலவையாகும் சொல்றாரு இல்லைங்களா? 28வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஷ்யத் ஸ்வ அவினஷ்யந்தம் யஹ பஷ்யதி ச பஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. எல்லா உடல்களையும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவன் அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் அழியப்படுவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனும் உண்மையில் காண்பவனாவான். இதுன்னு உண்மை. உடல் மாற்றம் தான் அழியுது. சூட்சம உடல் சூடுதல உடல் அழிவதே தவிர பரமாத்மாவும் ஆத்மாவும் அழிவு கிடையாது. அவங்க அழிவற்றவர்கள் அவர்கள் இல்லைங்களா? அந்த விஞ்ஞானம் மட்டும் நம்ம தெரிஞ்சுட்டா போதும். அப்போ உண்மையை காண்பவன் கண்டிப்பாக பிரம்ம நிலை அடைய முடியும். அதை உணர்ந்துட்டா போதும். இந்த உடல் மாத்திரம் அழியுது, அவ்வளவுதான். இது என்ன ஆட்டோமேட்டிக்கா இந்த ஆத்மா வெளியே போச்சுன்னா இந்த உடல் எங்க போகும்? ஒண்ணு பூமி மாதா எடுத்துப்பா, இல்ல அக்னி பகவான் எடுத்துப்பார், இல்லைன்னா கங்கா தாய் எடுத்துப்பாங்க. இந்த 3 இடத்துல உடலை போடுவாங்க. ஒண்ணு புதைப்பாங்க, ஒண்ணு எரிப்பாங்க, இல்லைன்னா நதிக்கரையில போட்டுருவாங்க. ஆனா உள்ளகிற ஆத்மா போகுமா? கிடையாது. பகவான்கிட்ட தான் போகும். உள்ளகிற பரமாத்மா அவர் சச்சித் ஆனந்தமா இருக்கிறார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 29வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சமம் பஷ்யான்ஹி சர்வத்ர சம்வசித்தம் ஈஸ்வரம் நாஹி ந சத்யாத்மனாத்மானம் ததோ யாதி பராம் கதிம். ஹரே கிருஷ்ணா. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழையும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன். ஏன்னா எல்லா உயிர் வாழியத்திலையும் பரமாத்மா இருக்கிறார். புழு பூச்சியோட இருக்கிறார். கண்ணுக்கு தெரியாத உயிரினத்திலும் உள்ள இருக்கிறார். ஆனா அவர் எல்லாமே சமநோக்கில் தான் இருப்பார் இல்லைங்களா? வண்டுகிட்டயும் வண்டுக்குள்ளேயும் இருக்கிறார், கொசுக்குள்ளேயும் இருக்கிறார், ஈக்குள்ளேயும் இருக்கிறார், எலிக்குள்ளேயும் இருக்கிறார். எல்லா இதயத்துக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். அவர் எல்லா இடத்துலயும் சமமா தான் பார்க்கிறார். எல்லா ஜீவராசி ஒண்ணுதான் பார்ப்பார் பரமாத்மா. இவன் எறும்பா இருக்கிறான், இவன் சின்ன உயிர் அப்படின்னு நினைக்க மாட்டார். எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறார். அவர் தனது மனத்தால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அனுபவிக்கிறான். அப்ப அந்த ஸ்தானத்துல நம்ம பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக நாம என்ன நினைப்போம் பாருங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 35வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரகிருத்யைவ ச கர்மாணி கிரியமானானி சர்வஷஹ யஹ பஷ்யதி ததாத்மானம் அகர்தாரம் ச பஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலை எல்லா செயல்களுக்கும் செய்கிறது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கிறானோ அவனே உண்மையில் காண்கிறான். இப்ப இந்த படத்துல பாக்குறீங்களே, உள்ளுக்குள்ளார பகவான் ஹார்ட்டுக்குள்ளார உட்காந்துக்கிட்டு பார்த்து நிக்கிறார். எதை பார்த்து நிக்கிறார்? ஆத்மா என்ன செயல்படுதுன்னு பார்த்து. ஆத்மா என்ன பண்ணுது?
நம்முடைய செயலை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறது. நாம் என்னெல்லாம் செய்யறோன்றத, இந்த வெளிப்புறத்தை செயல உள்புறத்தை என்ன செய்யறோமோ இதெல்லாம் மானிட்டர்ல உட்காந்து பார்த்துன்னுக்கிறார். கம்ப்யூட்டர் மூலமா பார்த்துட்டு இருக்கிறார். இதை பரமாத்மா கவனிச்சு ஆத்மா என்ன பண்ணுது, பரமாத்மா கவனிக்கிறார் இல்லைங்களா? அப்போ எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலை எல்லா செயலும் செய்கிறது என்பதை, ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதை காண்கிறானோ அவனே உண்மை காண்கிறான். 33வது பதம். हरे कृष्ण। यथा सर्वगदं सौक्षं यात् आकाशं नोपलिप्यते सर्वत्रावस्थितो देहे तदात्मा नोपलिप्यते। हरे कृष्ण। எங்கெல்லாம் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் அதனுடன் கலக்காமல் இருக்கிறதோ அதே போல பிரம்மனின் பார்வையை நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. இப்ப நம்ம பீச்சில இருந்து பாக்குறோம், ஒரு கடற்கரையில இருந்து பாக்குறோம், வானமும் கடலும் ஒன்னா இருக்க மாதிரி தெரியும். ஆனா உண்மையிலேயே பார்த்தோன்னா அது ரெண்டுமே ஒன்னா கிடையாது, தனித்தனிதான் இருக்கு. அது போலத்தான் நுண்ணி இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கிறதோ அது போல பிரம்மனின் பார்வை நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமர்ந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. ஏன்னா பிரம்மனுடைய பார்வையில இருக்கு ஆத்மா, ஆனா உடல்ல தான் இருக்கு. ஆனா உடலோட சம்பந்தம் இல்லை, கலப்பதில்லை. அது நம்ம புரிஞ்சுக்கோம் இல்லைங்களா? 34வது பதம். हरे कृष्णा माता जी। हे कृष्ण। यदा प्रकाशत्येकः गृहस्सन् लोकम् इमं रवि क्षेत्रं क्षेत्री तथा कृत्स्नं प्रकाशं यदि भारत। हरे कृष्णा। பரதிங்க மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசிப்பதை போல உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதும் பிரகாசிக்கப்படுகிறது. ஒரு அழகா சொல்றாரு. ஒரு சூரியன் எல்லா மண்டலத்திற்குமே 14 லோகத்துக்குமே அது ஒளி கொடுக்குது. அது போலதான் இந்த ஆத்மா உள்ளுக்குள்ள இருக்கும் போது பாத்தீங்கன்னா சச்சித்தானந்தமா செயல்படும் போது பாத்தீங்கன்னா இந்த உடல்ல உள்ள தேஜைகள் எல்லா உறுப்புகளும் செயல்பட ஆரம்பிச்சு இல்லைங்களா? கடைசி பதம். ஹரே கிருஷ்ணா மக்கள். हरे कृष्ण। क्षेत्र क्षेत्रज्ञोर एवं अंतरं ज्ञान चक्षुषा उद प्रकृतमोषं च ये विदुर्यान्ति ते परम। हरे ஹரே கிருஷ்ணா. இந்த ஞான சுகி மூலியமா நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இந்த பதம். உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்ணால் கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தியை பெறுவதற்கான வழிமுறையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கை அடைகின்றன இல்லைங்களா? இப்ப இந்த உடல்னா என்ன, உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மானா என்ன, பரமாத்மானா என்ன, நம்ம என்ன செயல்படுறோம், இந்த 24 மூலக்கூறுகள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இது மூலியமா ஞானேந்திரங்கள், கர்மேந்திரங்கள், புலன்கள் இதை எப்படி இயக்குறோம், இந்த இயற்கையை எப்படி அனுபவிக்கிறோம்ன்றத நம்மளுடைய செயல் மூலியமா தான் நாம தீர்மானிக்கிறோம். இது மற்றவங்களையோ யாரையுமே கிடையாது, நம்ம தான். அப்ப தனி மனித ஒழுக்கம் இருந்தாவே போதும். ஆன்மீக ஞானத்தோட நம்ம செஞ்சோம்னா பந்தப்படாம இந்த லோகத்தை விட்டு நம்ம வெளியே போவோம் இல்லைங்களா? இது வரைக்கும் என்னென்ன படிச்சோன்ற படிப்போமா? அர்ஜுனன் 6 விதமான கேள்வி கேட்கிறார். இந்த உடலை பத்தியும் இந்த இயற்கையை பத்தியும், அதிபூதானா என்ன, இதை பத்தி ரொம்ப அழகா நம்ம படிச்சோம் இல்லைங்களா? 2ல இருந்து 7வது பதம் வரைக்கும் பகவான் ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தார். 8ல இருந்து 12வது பதம் ஞானத்தை பெற முடியும் செயல்முறை என்ன, செயல்முறை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். 13ல இருந்து 19 அந்த அறிவின் பொருள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். 20ல இருந்து 26 பாருங்கன்னா இந்த இயற்கை அனுபவிப்பாளர் யார், நாம தான் அனுபவிக்கிறோம். ஆனா மறைமுகமாக 2ஆம் தரமா தான் அனுபவிக்கிறோம். முதல் தரம் அனுபவிப்பாளர் யார்? ஆதி புருஷன் தான், அவரு தான், பகவான் தான் இல்லைங்களா? அறிவின் சுகி அதாவது ஞான பார்வை 27ல இருந்து 35வது பதம் படிச்சோம். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அவரை எடுத்துக்கேன். இனி வர இது ஞான யோகத்துல முதல் அத்தியாயம் இல்லையா? இனி வர அத்தியாயத்திலுமே இப்படிதான் இருக்கும். ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் நம்ம எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துப்போம். ஆனா நல்லா படிப்போம், நிறைய விஷயங்கள் கேட்டுப்போம். ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. वांछे कल्पतराय कृप सिंधुये वसपहनाना भावनीय वैष्णवी नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா.